computer. Hare Krishna. Bhakti Sadachar class பாடம் 6 lesson 6 உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். இதுல வந்து this is the last chapter. மோஸ்ட்லி இந்த வைஷ்ணவ கலாச்சாரத்தை பத்தி நிறைய இருக்காது. எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பிரசாதம் சேவை பார்த்தோம், எல்லாம் அந்த இதெல்லாம் நமஸ்காரம் எப்படி பண்ணதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. இப்ப இன்னைக்கு வந்து இது லாஸ்ட் முடிக்கிறோம். அதுக்கப்புறம் தசாவதாரம்னா சொல்லி கொடுக்கலாம். சோ இது வந்து பிரபுபாதா, அவருக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த செஷன்லாம் நல்லா படிச்சு அவரோட அருள்ல தான் இப்ப நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. நம்ம வைஷ்ணவானாக்கா என்னது, இஸ்கான்ல வரவா எல்லாருமே வைஷ்ணவ தான். தெர் இஸ் நோ ஜாதி பேதம் எல்லாம் பகவானே சொல்லியிருக்கார் கிருஷ்ணா இதுல பகவத்கீதையில. குண கர்ம விபாகதான், அது குணத்திலயும் கர்மத்திலயும் தான் அது வந்து விபாகமே பண்ணணும்னு. ஆனா நம்ம மனுஷெல்லாம் சரியா இல்லையே. எல்லாம் ஜாதி, உங்க அப்பா என்ன ஜாதி, உங்க ஊர் என்ன ஜாதி, இதெல்லாம் பார்த்துதான் நம்ம வந்து இப்படி கஷ்டத்துல இருக்கும். பகவத்கீதாலே அப்படி சொல்லல. இவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரெல்லாம் இஸ்கான்ல வந்தாச்சும் எல்லாருமே வைஷ்ணவ தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ நம்ம எல்லாருமே வைஷ்ணவ தான். என்னெல்லாம் கலாச்சாரம் அவர் சொல்றாரோ அதை வந்து கடைபிடித்து நம்ம வந்து எவ்வளவு முடியுமோ எல்லாம் பண்றது கஷ்டமா இருக்கும் சில பேருக்கு பை டிஃபால்ட் அப்படியே தான் பழகின்னு இருப்போம். அவளுக்கு எல்லாம் கஷ்டம் இல்லை. யாருக்கு வந்து ஒரு ஏரியா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். அப்ப கொஞ்சம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண அவசியம் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வைஷ்ணவ இதேதான் ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபேஸ். வைஷ்ணவ கலாச்சார பாடநெறி பேஸ்ட் ஆன் பக்தி வேதாந்த சுவாமி. எஸ், இன்னைக்கு வந்து பாடம் 6. ஓகே, இன்னைக்கு என்னெல்லாம் டாபிக்ல படிக்க போறோம் இதெல்லாம் உங்க அந்த புக்ல இருக்கணும். இதெல்லாம் நான் அதை பார்த்துதான் போட்டேன். இதெல்லாம் ஒரிஜினல் அந்த புக்ல இல்ல, உங்களுக்கு கொடுத்தேன் இல்லையா, அந்த இதுல இல்ல. அதுல வந்து டாபிக்ஸ் இருக்கு. அந்த டாபிக் நான் அது வந்து இங்கிலீஷ்லயும் தமிழ்லயுமே அப்படி போட்டேன். அது இங்கிலீஷ் போட்டிருக்கு. ஸோ ஆன் அண்ட் ஆஃப் நீங்க வந்து இந்த கிளாஸ் வரதுக்கு முன்னாடியோ இல்ல முடிஞ்ச அப்புறம் கூட போயிட்டு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், புரியறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, ரெஸ்பெக்டிங் வைஷ்ணவா சொசைட்டி, வைணவ சமுதாயத்தில் மரியாதை, அதை பத்தி படிக்க போறோம். அப்புறம் மரியாதா வியதிக்கிரமா, இது வந்து சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ். தவறை மதிக்கவும், யாராவது தவறு பண்ணா அது வந்து எப்படி மதிச்சு, தவறுனா ஒரேடியா அவுட்காஸ்ட் பண்ணக்கூடாது, அவளை வந்து எப்படி அதை அவளை டீல் பண்ணணும் அதை பத்தி போட்டிருக்கு. அப்புறம் வைஷ்ணவ அபராதா அண்ட் ஃபர்கிவ்னஸ், அப்ப அபராதம் பண்ணினா அது எப்படி மன்னிக்கிறது, அது வைஷ்ணவ அபராதமும் மன்னிப்போம். அப்புறம் கரெக்டிங் வைஷ்ணவாஸ், வைஷ்ணவர்களை எப்படி திருத்துவது, அதை பத்தி படிப்போம். டாபிக் தான். ஓகே, இது யார் படிக்க போறீங்க? இது வந்து இது இருக்கு, இது ஸ்லோகா இருக்கு. யாருக்காவது ஸ்லோகா படிக்க தெரியல, நான் ஸ்லோகா படிக்கிறேன். யாரோ படிக்கிறேன்னா வெரி குட். ஸ்லோகா படிச்சுட்டு இதை படிச்சுடுங்க. யார் படிக்கிறேன்? படிக்கிறேன் மாதாஜி. ஜெயலட்சுமி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க. யாரு ஹேண்ட் ரைஸ் பண்றாலும் அவங்களுக்கு தான் கிளாஸ், அவங்களுக்கு தான் சான்ஸ் படிக்கணும். என்னோட கிளாஸ்ல சொல்லியிருக்கேன் இல்லையா. ஓகே மாதாஜி, நான் படிச்சானா என் ஃப்ரெண்ட் படிச்சானா, யார் படிச்சாலும் ஓகே. எஸ், ஃப்ரெண்ட் இல்ல மாதாஜி, இங்க எல்லாருமே ஃப்ரெண்ட், எல்லாம் டிவோட்டிஸ். வேர்ட்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும், எல்லாரும் டிவோட்டிஸ். ஜி கல்பனா மாதாஜி எங்க போயிட்டீங்க? எனக்கு தெரியறதே இல்லை. இங்க இருக்காளா இல்ல போயிட்டாங்களா? இருக்கிற மாதாஜி, இருக்கேன். படிங்க படிக்கிறேன் மாதாஜி, மியூட் பண்ணிருக்கேன். சுத்த பக்த சரண ரேணு மாதாஜி பக்கத்தை மாதாஜி படிக்கிறது. பக்கத்தை இந்த இதுல ஒரிசா ஒரு மாதிரி டிஃபரெண்டா. சுத்த பகத சரண ரேணு பஜன அனுகூல பகத சேவா பரம சித்தி பிரேம வதிகார மூலா. தூய பக்தர்களின் படிக்க மாதாஜி. எடுத்து நெட்டு ப்ராப்ளம் மாட்டேங்குது மாதாஜி. மாதாஜி எடுத்துக்கோ, படிங்க. தூய பக்தர்களின் தாமரை பாதங்களில் இருந்து வரும் தூசி பக்தி சேவையை தோற்றுவிக்கும். மேலும் பக்தர்களுக்கு சேவை செய்வதே உயர்ந்த பரிபூரணமாகவும் தெய்வீக அன்பின் மென்மையான புல்லரின் வேறாகவும் உள்ளது. சுத்தா பகதா ஸ்ரீல பக்தி வினோதா தாக்கூரா. ஹரே கிருஷ்ணா. தாக்கூரா சொல்லுவான். அவங்களை மியூட்டும் பண்ண முடியாது. ஐ திங்க் ஷீ இஸ் டிராவலிங், எங்கேயோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனிவே, சோ இது வந்து என்னன்னாக்கா தூய பக்தரோட எப்பவுமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இது என்ன படிச்சிருக்கோம், முதல்ல என்ன படிச்சிருக்கோம், வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாது. எந்த வைஷ்ணவரையும் நம்ம வந்து ஒரு வையவோ அவளை பத்தி தப்பா பேசவோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம முதல்லயே நம்ம இதெல்லாம் படிச்சதுதான் இல்லையா. இந்த 10 offense எல்லாம் நம்ம படிக்கிறோம். எல்லா கிளாஸ் முடிஞ்சுட்டு இந்த இதுல 10 offense படிக்கிறோம் இல்லையா. அதான்
we should not யாரையுமே எந்த வைஷ்ணவரையும் நம்ம வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. வைஷ்ணவர் நம்ம சொல்றோம், எந்த டிவோட்டியுமே எல்லாருமே டிவோட்டிஸ் தான், எல்லாருமே கிருஷ்ண பக்தாஸ் தான். யாரையுமே நம்ம வந்து அவமதிக்கவோ அவளை பத்தி சும்மா காசிப் பண்ணவோ அதெல்லாம் பண்ணவே கூடாது. அவளை நம்ம அது பண்றது இது இல்லை, நமக்கே தப்பு. அந்த தப்பு காரியம் வருதுன்னா நமக்கு வந்து பாவம் கிடைக்கும். இன்னொருத்தாள் பத்தி பேசும்போது என்னன்னா நமக்கு பாவம் கிடைக்கும். சோ பெட்டர் அது அவளை பத்தி பேசாம இருக்கிறது நல்லது. சோ தூய பக்தர்களின் தாமரை பாதங்களில் இருந்து வரும் தூசி பக்தி சேவையை தோற்றுவிக்குது. அது பட்டா கூட. அதனால இப்ப வந்து எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல வந்து இவாளெல்லாம் கூப்பிடுவான், யாரு நல்ல பக்தாஸ் எல்லாம் வீட்டுல கூப்பிடுவான், வாங்கோ நம்ம அவ காலு நம்ம வீட்டுல பட்டாலே ரொம்ப நல்லது அப்படின்பா. அதே போல நம்மளும் நல்ல அந்த கோயிலுக்கு எல்லாம் போறோம் இல்லையா, அந்த கோயிலுக்கு போறதுக்கு ஒண்ணு இருக்கு, சுவாமியை நம்ம வந்து தொழறதுக்கு போறோம். அந்த அப்புறம் என்னன்னாக்கா அந்த இடத்துல நிறைய பிரிவாள்லாம் வந்துட்டு போயிருக்கு. அந்த இடத்துல எல்லாம் அவ தூசி எல்லாம் பட்டிருக்கோம். அதுல நம்ம காலு பண்ணல இருக்கு, நம்ம கையாலாம் நடக்க முடியாது, காலால் தான் நடக்கணும். அப்ப அவ போன இடத்துல எல்லாம் நம்ம நடந்ததுனாக்கா அந்த ஒரு புண்ணியம்னா எனக்கு கொஞ்சம் ஏதோ தொத்திக்குமே இல்லையா. இதுதான் முன்னாடி படிச்சுக்குவேன், நல்ல சங்கத்துல இருந்தா நல்லது தொத்திக்கும், கெட்ட சங்கத்துல இருந்தா அதுவும் தொத்திக்கும். அப்போ இந்த மாதிரி பாத தூசி, நாட் லிட்டரலி தூசி, அந்த இது சரண ஸ்பர்ஷம் பண்றது, கால் அந்த இதெல்லாம் அலம்பி விடுறது, இதெல்லாம் நம்ம ரிச்சுவல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. சோ இதை என்ன போட்டிருக்குன்னா, தூய பக்தர்களின் தாமரை பாதங்களில் இருந்து வரும் தூசி பக்தி சேவையை தோற்றுவிக்கும். அதே நம்மளை வந்து நல்லா எலிவேட் பண்ணிடும். மேலும் பக்தர்களுக்கு சேவை செய்வதே உயர்ந்த பரிபூர்ணமாகவும் தெய்வீக அன்பின் மென்மையான புல்லரின் வேறாகும். புல்லரின் ரூட் ஆஃப் த டெண்டர் கிரீப்பர். ஓகே, இந்த இது கிரீப்பர் சொல்லுவா, இந்த வேர்ல என்னத்தை சொல்லுவாங்க, இப்படி கிரீப்பர் மணி பிளான்ட் எல்லாம் போகுமே, அதுக்கு என்ன ஒரு பேர் மறந்து, கொடி இல்லையா, அந்த கொடியோட வேறாகவும் அந்த மாதிரி நினைக்கணும் அப்படின்னு. ஏன்னா அங்க என்ன நமக்கு என்னோட இன்டர்நெட் எனக்கு வாய்ஸஸ் வருது இல்லையா உங்களுக்கு, எனக்கு அந்த ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஹரே கிருஷ்ணா, வாய்ஸ் கேக்குறதா என்னோட? மாதாஜி இப்ப கட்டாச்சு, இப்பயும் கட் ஆகுது மாதாஜி. இல்ல எனக்கு அந்த மெசேஜ் வந்தது, என்னோட இன்டர்நெட் நடுவுல ப்ராப்ளம் இருக்குன்னு வந்தது. இப்ப கேக்குறது இல்லையா? இப்ப கேக்குது மாதாஜி, நடுவுல கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்ன பிரேக் ஆச்சு. அதான் எனக்கும் வந்தது அந்த மெசேஜ். ஓகே, சோ அதனால பாத தூசி, இந்த பக்தர்களோட பாத தூசி, அதனால நமஸ்காரம் பண்றோம், அந்த மாதிரி எல்லாம் பண்றோம் இல்லையா. சோ அதுதான் அர்த்தம். அது வந்து இத புல்லும் என்ன ஒரு ஐ திங்க் ஐ டென்ட் ரீட் இட் ப்ராப்பர்லி. இங்க வந்து ரூட் ஆஃப் த டெண்டர் கிரீப்பர் ஆஃப் டிவைன் லவ், அவங்களோட லவ்வோடு டிவைன் லவ்வோடு ஒரு தூசியாவது நம்ம இதுல வரட்டும். இது எதுல போட்டிருக்கு? சுத்த சரண ரேணு பஜன். சுத்த பக்தா ஸ்ரீல பக்தி வினோத தாக்குரா அவர் எழுதியிருக்காரு. எஸ், அடுத்தது என்ன படித்து? ஓகே, இப்போ வைணவ சமுதாயத்தில் மரியாதை எப்படின்னு இது நான் படிச்சுடுறேன். சொன்னேன், ராஜ மரியாதை அப்படின்னா என்னது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல அந்த மாதிரி பண்ணும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னா என்ன அர்த்தம், அதிகாரப்பூர்வமா ஒரு வந்து இப்போ நம்ம இதுலயே இஸ்கான்லயே வந்து இதெல்லாம் நடத்துறாங்க இல்லையா, ஒரு சன்ஸ்தை, ஒரு என்ன சொல்லுவா, அந்த ஆர்கனைசேஷன் நடத்தணும்னா அந்த ஒரு பொசிஷன்ல இருந்து அவள்லாம் நடத்துறான். சோ அவளுக்கு வந்து ராஜ மரியாதை கொடுத்துதான் ஆகணும். சோ அந்த மாதிரி ஒரு மரியாதை யாருக்கு எப்படி எல்லாம் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் வித்யா மரியாதை, இப்போ நம்ம படிக்கிறோம் இல்லையா, பகவத்கீதை எல்லாம் படிக்கிறோம், அது கற்றல். அது வந்து அது போல வந்து நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, இந்த நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பகவத்கீதா புக் எல்லாம் எப்படி வைப்பாங்க, நல்ல ஒரு பவித்திரமா ஒரு துணியெல்லாம் வச்சு ரெட் கலரா இருக்கும் மோஸ்ட்லி, அது நல்லா அப்படி மூடி இப்படி நமஸ்காரம் பண்ணி நம்ம ஏதோ புக்குன்னு வைக்கிறோம். நம்ம சாதாரண பார்த்தா புக்கு கூட இருக்காது சில பேர் வீட்டுல, அப்படி இருந்தாலும் இருக்கும் தூசி அடிஞ்சுட்டு ஒரு இதுல புக் ஷெல்ஃப்ல வச்சிருப்பா. இப்ப நம்ம இஸ்கான் வந்ததுனால திறந்தாவது பாக்குறோம். ஆனா நார்த் இந்தியன்ஸ்ல அப்படி இல்ல, ஸ்பெஷலி இந்த ஹிந்தி பேசுற அந்த ஊர்லாம் இருக்கு இல்லையா, அவங்க ரொம்ப அதுக்கு மரியாதை கொடுக்கும். அது ஒரு தேவி மாதிரியே, பகவத்கீதானா அப்படி ஒரு தெய்வம் மாதிரியே அவங்க வந்து இது பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி வித்யா மரியாதை, அது என்ன அர்த்தம், வித்யானா நமக்கு நாலேஜ் கொடுக்கறது, அதுக்கு ஒரு மரியாதை. இப்போ கற்றல், அதுக்கு அந்த மீன்ஸ் படிக்கிறோம், அதுல இருந்து படிக்கிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு, அதனால அது ஒரு மரியாதை. அப்புறம் சத்குண மரியாதை, சத்குணானது நல்ல குணங்கள். நல்ல குணங்கள் வந்து யாருக்காவது இருக்குன்னா அதுக்கு ஒரு மரியாதை பண்ணுவாங்க. நல்ல குணம் இருக்கு, அவ வந்து சொல்லியும் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியும் கொடுப்பாங்க. சோ அது போல அது அந்த மாதிரி உள்ளவாளுக்கும் மரியாதை கொடுக்கணும். அப்புறம் வர்ண மரியாதை, வர்ணம்னா நாட் கலர், நம்ம தமிழ் வர்ணம் கிடையாது, இந்த இது க்ஷத்ரியா, வைஷ்யா, பிராமணா, சூத்ரா, அப்படி வர்ணங்களா பிரிச்சிருக்கு இல்லையா, இது பகவத்கீதால கொடுக்குற வர்ணம் தான். சோ அது அந்த மாதிரி பிரிவுல இருக்கிறவாளுக்கும் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். க்ஷத்ரியர்களுக்கும் ஒரு மரியாதை, ஏன்னா அவளுக்கும் என்னெல்லாம் வேலை இருக்கோ அதெல்லாம் பண்றாங்க, அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும். அதே போல பிராமணாஸ்க்கு மரியாதை கொடுக்கணும், சூத்ராஸ்க்கும் அண்ட் வைஷ்யா, அவள் எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கணும். சோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மரியாதைன்னா என்னது,
யாரையும் வந்து இதா இகழ்த்தி பேசாம எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பேசுறது அந்த மாதிரி. அப்புறம் ஆசிரம மரியாதை. ஆசிரமத்துல இருந்ததுனாக்கா எப்படி மரியாதையா இருந்துக்கணும், அங்க இருக்கிறவாழ்கிட்ட எப்படி மரியாதையா நடக்கணும், there is a code of conduct அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் பக்தி மரியாதை, பக்தி டிவோஷன்ல வந்து எப்படி மரியாதை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது வந்து ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர், இது சைத்தன்ய சிக்ஷாமிருதா, நாட் சரிதாமிருதா, சைத்தன்ய சிக்ஷாமிருதால புண்ணிய கர்மா 2.2 புண்ணிய கர்மால எழுதியிருக்காரு. ஓகே, அப்புறம் என்னது இது சைத்தன்ய சரிதாமிருதா அந்தியலீலா, அந்தியலீலா 20.25. இது யாரு எடுக்கிறான் மாதாஜி? ஜி கல்பனா மாதாஜி வந்துட்டீங்களா? ஓகே, வேற யாரு? மங்கேர் மாதாஜி படிப்போம், உங்க ஹேண்ட் ரைசர். ஸ்லோகம் படிப்படா மங்கேர் மாதாஜி? ட்ரை பண்றேன் மாதாஜி. படிங்க தமிழ்ல தான். உத்தமஹனா வைஷ்ணவ கவே நிரபிமானா ஜீவே சம்மன திபே ஜானி கிருஷ்ணா அதிஷ்டானா. ஒரு வைஷ்ணவர் மிக உயர்ந்த நபராக இருந்தாலும் அவர் பெருமையற்றவர் மற்றும் அனைவருக்கும் எல்லா மரியாதையும் அளிக்கிறார். அனைவரையும் கிருஷ்ணரின் இளைப்பாறும் இடமாக அறிந்து கொள்கிறார். செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி, என்ன இதற்கும் அதேதான் அர்த்தமா, அதேதான். சோ ஒரு வைஷ்ணவர் வந்து ரொம்ப உயர்ந்த நபராக இருந்தாலும் பெரிய, இப்போ என்னது இன்னைக்கு இப்போ இந்த ரீசெண்ட் இதுல என்னது அம்பானி அவர் வந்து இங்க போறாரு இல்லையா, குருவாயூர் போயிருக்கார், 1.5 கோடி கொடுத்திருக்காரு. அந்த திருப்பதியில போயிட்டு 1.5 கோடி கொடுத்தாரு. என்ன பெரிய அம்பானிக்கு இம்பானியா இருந்தாலும் என்னது, பகவானுக்கு முன்னாடி இப்படிதான் நிக்கணும், வேற வழியே இல்ல, தலையை குனிஞ்சு இப்படிதான் நிக்கணும். பிகாஸ் அவர் வந்து என்ன பெரிய ஆளா இருந்தாலும் பகவான் முன்னாடி நம்ம வந்து தலை குனிஞ்சு, அதை விட பெரியவர் பகவான் அப்படி. சோ ஒரு வைஷ்ணவர் மிக உயர்ந்த நபராக இருந்தாலும் அவர் பெருமையற்றவர் மற்றும் அனைவருக்கும் எல்லா மருந்தையும் அளிக்கிறார். வந்து பெரிய கோடி லட்சாதிபதி அப்படி எல்லாம் இருந்துட்டு எல்லா இடத்துலயும் நம்ம வந்து இதெல்லாம் பண்ண முடியாது. கோயில்னு வரும்போது தாழ்த்தி தான் ஆகணும். அதே போல இந்த மாதிரி பெரிய ஆச்சாரியர்களை எல்லாம் பார்த்தோன்னா அவளுக்கு எல்லாம் மரியாதை. ஆச்சாரியா ஒண்ணும் படிச்சிருக்க மாட்டாளோ இருக்கும், அந்த பௌதிக உலகத்துல ஒண்ணும் படிச்சிருக்க மாட்டார். ஆனாலும் அவன் ஞானத்துல நல்ல வளர்ந்ததுனால பெரிய பெரிய அந்த கோடீஸ்வரர் எல்லாம் வந்தாலும் தலை குனிஞ்சு இவருக்கெல்லாம் மரியாதை பண்ணணும், அளிக்கிறார். அனைவரும் கிருஷ்ணரின் இளைப்பாறும் இடமாக அறிந்து போய் எல்லா இடத்தையும் கிருஷ்ணர், இப்ப இவ இருக்கிற இடமே இந்த கிருஷ்ணர் வசிக்கிற இடம். ஏன்னா இப்பெல்லாம் அவ்வளவு பக்தாஸ் இல்லையா, சோ அங்க வந்து இவ பார்க்கும்போது கிருஷ்ணரையே பார்த்தா போல அவ்வளவு பாவம், அந்த பாவமா வச்சு அவங்க வந்து ரெஸ்பெக்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து இப்படி படிக்கிறாங்க. இது அந்தியல் இருக்கு. உத்தமஹனா வைஷ்ணவா வே நிரபிமானா ஜீவே சமானா திபே ஜானி கிருஷ்ண அதிஷ்டானா. அது ஒரு ராகமா படிக்கிறாங்க மாதாஜி. சைத்தன்ய சரிதாமிரதால அவங்க எல்லாம் அந்த இது இல்லையா, என்னது ஒரியா பாஷ். அடுத்தது யாரு? ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க. ஜெயலட்சுமி மாதாஜி என்னாச்சு மாதாஜி? வேற யாரு படிக்கிறீங்க? மாதாஜியோட ப்ராப்ளம் எடுத்துக்கோ. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணும் கண்டிஷன். ஏன்னா எனக்கு 1 2 3 ஒரு நிமிஷம் 1 2 3 நான் இன்க்ளூடிங் 3 4 5 6 7 பேர் தான் தெரியாது. பாக்கி யாரோ இருந்தீங்கன்னா நீங்க பேசினா முன்னாடி வருது, இல்லாட்ட பேரெல்லாம் பின்னாடி இருக்கு, எனக்கு யாரு இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. சொல்லி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. மாதா ஹனா ஈ கிருஷ்ண நாமலயா ஸ்ரீ கிருஷ்ணா சரணே தான்ற பிரேம உபஜய. பகவான் கிருஷ்ணனின் புனித நாமத்தை ஒருவர் இந்த முறையில் உச்சரித்தால் அவர் கிருஷ்ணரின் தாமரை பாதங்கள் மீது தனது செயலற்ற அன்பை நிச்சயமாக எழுப்புவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணரின் புனித நாமத்தை ஒருவர் இந்த முறையில் உச்சரித்தார். எந்த முறையில? இவாளெல்லாம் பண்டித் என்னது குருஜி இவாள்லாம் என்னது ஞானிஸ் எல்லாம் பார்த்துட்டு கிருஷ்ணரோட இந்த இதெல்லாம் புனித நாமத்தை அதெல்லாம் ஒருவர் இந்த முறையில் உச்சரித்தார். என்ன ஒரு முறையில? இவாளை பார்த்து அந்த ஒரு பக்தா கிருஷ்ணரையே பார்த்து அந்த பக்தியில அந்த மாதிரி உரைத்தா அவர் கிருஷ்ணரின் தாமரை பாதங்கள் மீது தனது செயலற்ற அன்பை நிச்சயமாக எழுப்புவார் அப்படின்னு. ஆல்மோஸ்ட் அவரை பகவானை போயிட்டு தொழற அதே போய் பக்கத்துல கிட்டக்கு போயிட்டு அந்த அவரோட காலை தொடர அந்த பாக்கியம் இங்க கிடைக்குமா. அதனால எப்பவுமே நம்ம வந்து இந்த மாதிரி பண்டிதாள் எல்லாம் நம்ம வந்து பழிச்சு பேசவோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அவள் எப்பவுமே ரெஸ்பெக்டோட பண்ணணும். இதெல்லாம் இந்த சைத்தன்ய சரிதாமிரத்துல 3 இருக்கு. ஆதி லீலா, மத்திய லீலா, அந்திய லீலான்னு இருக்கு. அதுல இருந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய கிரந்தம், பெருசா இருக்கும் அது. அதெல்லாம் படிக்கணும், எப்பதான் படிக்க போறோமோ. சரி கிருஷ்ணா. அடுத்தது என்னது? ஓகே,
வைணவ சமுதாயத்தில் மரியாதை. ஓகே, அடுத்தது என்ன இதை நான் படிச்சு சின்னது தானே. ரைசிங் ஃப்ரம் ஒன் சீட். யாராவது வந்து அதெல்லாம் நம்ம இப்போ பண்றதா இல்லையா? இட் இஸ் நத்திங் டு பி டாட். அகைன் ஐம் சேயிங், இது வந்து என்னன்னா ஃபாரினர்ஸ் மெயினா வாழ்க்கை எழுதிருக்கு. அதனால நம்ம இந்த அடுத்த ஜெனரேஷன் மறந்துட்டாங்க, அடுத்த ஜெனரேஷன் தெரியாது. அப்புறம் நம்ம என்ன ஆயிட்டோம்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு சோ வாட், we are all friends. தோளுக்கு மேல வளர்ந்தால் தோழன் அப்படியெல்லாம் நம்ம எல்லாம் பழமொழியா எல்லாம் பண்ணி வச்சுட்டு என்ன குழந்தை குட்டிச்சவரை நம்ம தான் ஆக்கிச்சோம். ரொம்ப ஸ்ட்ரிக்டா நம்ம வளர்க்கிற போது எப்படி அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருந்தாங்க. ஏன்னா ஒண்ணு கண்ணுல இருக்கல, அப்பெல்லாம் இருக்கல. இருந்தாங்க 2-3 பேர், நம்ம எல்லாம் அடிச்சுப்போம். அண்ணா தந்தை அம்மா அக்கா தம்பி எல்லாரும் அடிச்சுப்போம். அப்போ ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாங்க, அம்மா அப்பா ஸ்ட்ரிக்டா தான் இருந்தாங்க. அடியெல்லாம் சாதாரணம். நமக்கு ஸ்கூல்ல போனாலும் அடி, வீட்லயும் அடி எல்லாம் கிடைக்கும். ஆனா இப்பதான் கையே வாங்கக்கூடாதுன்னா ஒண்ணு கண்ணு ஸ்கூல்ல அடிச்சா அந்த டீச்சர் விரட்டி அடிச்சிடுவாங்க. அம்மா அப்பா அடிக்க கூடாது, ஒன்னு போலீஸ் போன் பண்ணிடுவா. இப்ப எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் மாறினதுனால என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் ஃப்ரெண்ட்லி டேர்ம்ஸ்ல வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா இதுதான். அப்ப இது என்ன நமக்கு கல்ச்சர்ல என்ன இருக்கு, நம்மளுடைய ரேசிங் ஃப்ரம் ஒன் சீட். அதுக்கு சான்ஸ்கிரிட் வேர்டு கொடுத்துருக்கு பிரத்யுத்தானா. ஏந்திரு யாரோ இன்னும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஜெனரேஷன் இன்னும் பண்ணிட்டு இருக்கோம், அடுத்த ஜெனரேஷன் தெரியாது. ஏன்னா நம்மளே வந்து அது சொல்லி கொடுக்கல. நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்லி அவங்க கூட பழகும் போது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்க விட்டுடும். இல்ல ரொம்ப மாடர்னா நம்ம வளர்த்துறோம், ரொம்ப இதா வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி சவராக்கி வச்சிருக்கோம் நம்ம தான். அதனால எல்லாரையும் நான் சொல்லல, இன் ஜெனரல் ஆயிருக்கு அந்த மாதிரி. எத்தனை பேர் வந்து அம்மாவை வந்து மம்மி டேடின்னு தான் கூப்பிடுறாங்க, அம்மா அப்பான்னு கூப்பிடுற இது கூட கம்மியா எடுத்துப்போம். ஹஸ்பண்ட பேர் சொல்லி கூப்பிடுறது, குழந்தைகள் எல்லாம் வந்து குழந்தைகள் எல்லாம் அம்மா அப்பா எல்லாம் பேரே கிடையாது. தமிழ்ல பேசுறாங்களா அது கூட ரொம்ப டவுட். சோ அந்த இதுல வந்து ஒன் ஆஃப் த திங் இஸ் பெரியவா யாரோ வந்து நம்ம ஏந்து நிற்கணும். அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரும். நம்ம இந்த ஜெனரேஷன்ல அடுத்த ஜெனரேஷன் வரதில்லை. சோ ஒரு வரி இருக்கையில் இருந்து 70 இதெல்லாம் ஃபாரின்ல எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஃபார் தேம் எவ்ரிபடி இஸ் இது. அது போலதான் அவங்க இருக்காங்க. இப்போ ஒரு இடத்துக்கு போனோம்னா ஒரு முதலாளி இருக்க ஒரு ஹோட்டல்ல தான் வந்து சாப்பிடுறதுக்குன்னா முதலாளியே இதெல்லாம் கிளீன் பண்ணுவா, டேபிள் எல்லாம் கிளீன் பண்ணுவா, அவரே தண்ணி எல்லாம் என்ன ஆர்டர் வாங்குவார். There is no difference between an owner and a worker. நம்ம இங்க எப்படி ஓனர்னா கல்லாலதான் உட்காந்து, ஒர்க்கர்ஸ் தான் வேலை பண்ணுவா. தண்ணி வைக்கிறதுக்கும் அது ஒரு ஆளு, ஆர்டர் வாங்குறதுக்கு ஒரு ஆளு, சப்ளை பண்றதுக்கு ஒரு ஆளு, அதுக்கப்புறம் பிளேட் எடுக்கிறதுக்கு ஒரு ஆளு, துடைக்கிறதுக்கு ஒரு ஆள். இப்படி எல்லாம் நம்ம இதை வந்து இங்க பாகுபாடு பண்ணிருப்போம். அவங்க அப்படி இல்லை, எல்லாருமே வேலை பண்ணுவா. இந்த ஓனர் வில் ஆல்சோ அவரும் வந்து எல்லாத்தையும் துடைப்பார், டேபிள் எல்லாம் துடைப்பார், பிளேட் எல்லாம் கொண்டு வைப்பார். அங்க வந்து அந்த பாரபட்சம் இல்லை. அதனால அவளுக்கு தெரியாது, பேசிக்கலி அவளுக்கு தெரியாது, இந்த கல்ச்சரை பத்தி தெரியாது. சோ அவ வந்து எழுந்து நின்று அந்த இது தெரியாது. அடுத்தது ஐடென்டிஃபைங் ஒன்செல்ஃப் பை நேம். அபிவாதனம் நம்ம இதுல சொல்லியிருக்காங்க, அபிவாதகைன்னு நம்ம வந்து சொல்லுவோம். யாரோ பெரியவா இருந்தனாக்கா என்ன பேருன்னு கேட்கறதுக்கு நம்மளே இன்ட்ரோடியூஸ் பண்ணணுமா. என்ன சொல்லணும், நான் வந்து லலிதா நாராயண் அப்படின்னா, லேடிஸ் கிடையாது ஜென்ஸுக்கு. அவன் வந்து இப்ப மை ஹஸ்பண்ட் ஃபார் எக்ஸாம்பிள், நான் நாராயணன் அப்படின்னா சொன்னா அதெல்லாம் பேரு கிடையாது. என்ன, நான் எந்த குலத்துல வந்திருக்கேன், நான் என்னோட எல்லாம் அதுல என்னெல்லாமோ இருக்கு, சான்ஸ்கிரிட்ல இருக்கு. அது இப்படி காது இப்படி பிடிச்சு அதெல்லாம் சொல்லிட்டு அது காலை வச்சு அப்படிதான் நமஸ்காரம் பண்ணுவா. சோ அந்த கல்ச்சர் இன்னும் இருக்கு, இந்த ஜெனரேஷன் வரைக்கும். அடுத்த ஜெனரேஷன் தெரியாது, பூனெல்லாம் போட்டுட்டு இருக்கா, நான் அவளுக்கு தெரியாது. சோ பேரால் தன்னை அடையாளப்படுத்துதல். அப்போ அபிவாதனா, பேரால்னாக்கா என்ன, வெறும் இந்த பேர் கிடையாது, கூப்பிடுற பேர் அது கிடையாது. ஃபுல் வம்சாவளியில எப்படி வந்திருக்கோம், எந்த கோத்திரம், எந்த ரிஷி முனியோட இது இருக்கு, அப்படி ஃபுல்லா அது ஒரு மேபி ஒரு 4 lines 5 lines இருக்கும் எழுதி பார்த்ததுன்னா. அது ஃபுல்லா தெரியாது, பட் அது எடுக்கும், ஒரு ½ minute எடுக்கும். அது ஃபுல்லா அப்படி வச்சு அது ஃபுல்லா சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் நம்மளோட. அப்புறம் ஆஃபரிங் ஒபிசன்சஸ், நமஸ்காரம் பண்றோம். பிரணாமம் இப்பதான் நம்ம படிக்கிறோம், பிரணாமம் இல்ல. இன்னைக்கு படிக்கவே இல்லை, பிரணாமம் மறந்தே போயிடுது, நினைவுபடுத்தல. எப்படியும் மறந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் படிக்கலாம். வணக்கங்கள் வழங்குதல், பிரணாமம் பண்றது, வணக்கத்தை நம்ம இந்த இஸ்கான் என்னன்னு ஹரே கிருஷ்ணா சொல்லிடுறோம் இல்லையா. அப்ப இல்லாட்டா இந்த பிரேயர் இருக்கும். அந்த பிரேயர்னா இருந்தது எல்லாருக்குமே, குருமார்களுக்கு, விஷ்ணுவுக்கு, லக்ஷ்மிக்கு, எல்லாருக்கும் நம்ம வந்து பிரணாமம் அந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரணாமம் சொல்லணும். அப்புறம் ஆஃபரிங் வர்ஷிப் அப்படின்னா பூஜை பண்றது, அதே தெரியுமே, வழிபாடு வழங்குதல், பூஜை பண்றது. அப்புறம் கிவிங் கிஃப்ட்ஸ், வரவங்களுக்கு எல்லாம் பிரசாதம் கொடுப்போம், ஏதாவது கொடுக்கறது. நம்ம கொடுக்கும்போது ரிட்டர்ன் கிஃப்ட் வேற யாராவது, அது வீட்டுல எல்லாம் நவராத்திரி எல்லாம் வந்து அதெல்லாம் பண்ணுவோம். ஆனா கோயில இருந்ததுன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம ஏதாவது பகவான் ஆஃபர் பண்ணா அவங்க ஏதோ தேங்காய் இதெல்லாம் போட்டு வச்சு கொடுப்பாங்க. சோ பரிசுகளை வழங்குதல், தானம். சோ இது என்னெல்லாம் இருக்கு, பிரத்யுத்தானம்,
ஏந்துக்கிறது. அபிவாதனா இந்த பெயரால் அடையாளப்படுத்துறது, நான் இவன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் வந்து கோயில போய் அர்ச்சனை பண்ணும்போது நீங்க கேட்டிருப்பாள், அர்ச்சனை பண்ணும்போது என்ன பேரு என்ன கோத்திரம் தான் கேட்பா. அதுக்கப்புறம் எல்லாம் அவளோட அந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்லி நம்ம பெயரால அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி அப்புறம் பிரணாமம், அதனால இதை பிரேயர். அப்புறம் பூஜை பண்றது. அப்புறம் தானம், தானத்தை பரிசுகளை வழங்குறதுனா தானம் கொடுக்கறது. தானம் கொடுக்கறது வாங்குறது எல்லாமே அது வரும். அப்புறம் ஆஃபரிங் பிரசாத் அண்ட் ட்ரிங்கிங் வாட்டர், பிரசாதம் மற்றும் குடிநீர் வழங்குதல். இது நம்ம வீட்டுல இப்ப ஒரு பூஜை எல்லாம் வச்சிருந்தோம்னா என்ன பண்ணுவோம், வெறும் பூஜை முடிஞ்சுட்டு எல்லாருக்கும் போங்கோ அப்படின்னு சொல்ல மாட்டோம். எல்லாருக்கும் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து ஆஃபர் பண்ணிட்டு பிரசாதமும் கொடுத்துட்டு குடிக்க தண்ணீரும் கொடுத்துட்டு அதெல்லாம் குடிச்சுட்டு தான் வந்து that day is getting over. அந்த பூஜை முடிஞ்ச அந்த இது தெரியும் நமக்கு. அதே போல சிட்டிங் பிளேஸ் எப்படி இருக்கும், அந்த அமரும் இடம், வைக்கோல் பாய், தரையை சுத்தம் செய்யவும். இப்ப விருந்தாளி வந்திருக்கானே, இப்ப இது இந்த இதுக்கு வந்து பொருந்தாது. இது வைக்கோல் பாயெல்லாம் எங்க போறது, வைக்கோலுக்கு எங்க போறது, பாய்க்கு எங்க போறது இதுக்கு தெரியாது, இருக்கானே தெரியாது. நம்ம சோஃபாவோ சேரோ எல்லாம் கொடுத்துருக்கோம். பட் இது ஜென்ரலா ஒரு அந்த காலத்துல அந்த மாதிரி கொடுத்துருக்கா. அதை வந்து யாரோ வீட்டுக்கு வந்தோம்னா ஃபர்ஸ்ட் அமர்றதுக்கு ஒரு இடம் கொடுக்குறோம், அப்புறம் குடிக்க தண்ணி தான் டெஃபினெட்லி கொடுப்போம். சோ இதெல்லாம் எப்படி மரியாதை பண்ணணும், இதுதான் நம்ம பேசிக்கா என்ன படிக்கிறோம்னா மரியாதை பண்றது. ஒரு வைஷ்ணவர் வந்தா, நம்ம வீட்டுக்கு வந்தா, இல்ல எங்கேயோ வைஷ்ணவரை பார்த்தா, நம்ம இல்ல ஒரு காமன் பிளாட்ஃபார்ம்ல வந்து வைஷ்ணவர் பார்த்தா அவர்களுக்கு என்னெல்லாம் கொடுத்து மரியாதை பண்ணலாம் அப்படின்னு. அமரம் இடம் கொடுக்க வேண்டும், வைக்கோல் பாய், தரையை சுத்தம் செய்யும். தரையில உட்கார்றாங்கனாக்கா நல்ல தரையெல்லாம் சுத்தம் பண்ணி நல்ல பெட்ஷீட் எல்லாம் போட்டு உட்கார வைக்கிறது. அப்புறம் வெல்கம், அவங்களை வந்து வரவேற்கிறது. எப்படி கையை கூப்பிய கைகளுடன் வரவேற்கவும். அப்படி அதான் நம்ம கல்ச்சர் தானே. அதான் கோவிட் வந்தோடனே எல்லாரும் அதான் சொல்லிட்டு இருந்தா, ஆஹா நம்ம உங்க கல்ச்சர் தான் பெஸ்ட் கல்ச்சர். ஏன்னா ஷேக் ஹேண்டே பண்ணது எல்லாம் இந்தியன்ஸ் மாதிரி இப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு நமஸ்தே நமஸ்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ நம்மளோட கல்ச்சர் கொஞ்சம் பேரு இதா எல்லாருக்கும் நல்லது இதாப்பட்டது. அப்புறம் தவறை மதிக்கவும், மரியாதை, மரியாதைன்னா ரெஸ்பெக்ட். வியதிக்கிரமா, சான்ஸ்கிரிட்ல வியதிக்கிரமா அப்படின்னாக்கா என்னது, ஃபால்ட். இது யாராவது தவறு பண்ணினா அதை வந்து விஷ்ணு அவளை வந்து ரொம்ப கீழே தான் நினைக்க கூடாது. ஓகே, அவளுதான் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால அந்த தவறு பண்ணினான்னு சொல்லிட்டு அந்த மதிப்பு, அதுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா. அப்புறம் தவறை மதிக்கவும்ல. இது யார் படிக்கிறீங்க மாதாஜி? ஜெயலட்சுமி மாதாஜி வந்துட்டீங்களா? வரல. ஜீவகுமாரி மாதாஜி படிச்சுடுவோம். அப்ப ஏன் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த இது வரல. யார் பேசினா? இல்ல ஜீவகுமாரி தான் மாதாஜி பேசுறேன். படிங்க. இல்ல அந்த ஸ்லோகம் வரலன்னு சொல்றாங்க மாதாஜி. இதுல ஸ்லோகம் இல்ல மாதாஜி, இதெல்லாம் ஸ்லோகம் எல்லாம் கிடையாது. இதுல ஸ்லோகம் இல்ல, என்ன இருக்கோ அது மாத்திரம் படிச்சா போதும். ஸ்லோகம்ல நான் போடவே இல்லை, அவங்க போட்டிருக்கல. எது இருக்கோ அதை மாத்திரம் நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கேன். வேணும்னா பாகவதம் எடுத்து படிக்கணும்னா உங்களுக்கு அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி போடுறேன். அவசியம் இல்லை, பர்பெக்ட்ல இருந்து கொடுத்துருக்கிறது தான். இந்த புக்ல நான் அந்த ஹேண்ட் புக் கொடுத்திருக்கேன் இல்லையா, அதுல நீங்க பண்ண அதுல இருக்கலாம். ஐ ஹவ் நாட் சீன். அதுல பாருங்க, உங்களுக்கு ஸ்லோகம் வேணும்னா அதுல இருக்கும். பட் இது வந்து பர்பெக்ட் தான். ஸ்லோகத்துல இருந்து அது பர்பெக்ட்ல இருந்து ஒரு பாட்டு தான் கொடுத்துருக்கான். மரியாதையோட அதை மதிக்கிறத பத்தி. ஒருத்தர் தவறு பண்ணா அதை வந்து அவளை இகழ்த்தி பேசாம எப்படி அந்த தவறுதல் பண்ணினா கூட அவளை வந்து எப்படி மதிக்கிறது அப்படின்னு. சோ இது மாத்திரம் படிச்சா படி. ஒரு உயர்ந்த ஆளுமையின் முன்னிலையில் ஒருவர் திறமையானவராகவும் நன்கு அறிந்தவராகவும் இருந்தாலும் அறிவுரைகளை வழங்குவதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கக்கூடாது என்பது விதி. ஹரே கிருஷ்ணா. இந்த வாச்சோ வேகம், மனசோ குரோத வேகம் நம்ம இதுல படிக்க போறோம் இல்லையா, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல. சோ இந்த மாதிரி நமக்கு தான் பேச தெரியும். அப்ப எல்லா இடத்துலயும் போயிட்டு கட்ட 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 கடான்னு வாயை தொடர்ந்து பேசலாம் கூடாது. எப்படி இருக்கணும், ஒரு உயர்ந்த ஆளுமை முன்னிலை. இப்ப இந்த மாதிரி ஞானிகள் இருக்கா, அந்த ஞானிகள்கிட்ட போயிட்டு நம்ம தற்பெருமை அது இதுன்னு பேசக்கூடாது. ஏன்னா அவ அதை விட எங்கேயோ ரீச் ஆயிடுச்சு. நான் லாஸ்ட் டைம் கூட சொன்னேன் இல்லையா, இந்த சுவாமிகளுக்கு எல்லாம் முன்னாடி போயிட்டு எனக்கு வந்து இது ஜாப் கிடைக்க மாட்டேங்கிறது, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்கிறது, என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது, இந்த ஒரு கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துன்னு அவங்க கிட்ட போவாங்க. அவங்க என்னதான் பண்ண முடியும், அவங்களே இது நம்ம லைஃப வந்து தொடர்ந்துன்னா இது துறவு மேற்கொண்டு அவ வந்து ஏதோ தனிமையில பகவான் என்ன இது பண்ணிட்டு இருக்கா. அவ என்னதான் பண்ண முடியும் இல்லையா, நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அதான். அவ கிட்ட போயிட்டு நமக்கு இப்படின்னு சொன்னா அவ என்னதான் பண்ண முடியும். சரி எல்லாம் சரியாகும்பா, டோன்ட் வரி, அப்படிதான் சொல்லுவா இல்லையா. அப்ப நமக்கு வந்து இந்த ஒரு விவேகம் வேணும். இந்த மாதிரி பெரியவாழ்கிட்ட போச்சுன்னா என்ன கேட்கணும் அப்படின்னு ஒண்ணுமே கேட்க கூடாது. நமஸ்காரம் பண்ணிட்டு நல்ல ஒரு ஆசி, அவளுக்கு என்ன தோன்றதோ அந்த ஆசி வழங்கட்டும் இல்லையா. நல்ல ஆரோக்கியமா இரு, நீ நல்ல நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா இருன்னு சொல்லுவாளா இருக்கும்.
அது நம்ம வந்து ஒண்ணு கேட்டுன்னு போகக்கூடாது. மெயினா இவாள்கிட்ட எல்லாம் அப்ப என்ன இதுல போட்டிருக்குன்னா, உயர்ந்த ஆளுமை முன்னிலையில் ஒருவர் திறமையானவர், இவர் ரொம்ப திறமைதான், ரொம்ப நல்ல ஸ்மார்ட் அண்ட் இன்டெலிஜென்ட், நல்ல படிச்சவரா இருந்தாலும் நான் இவ்வளவு படிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதை அவருக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவ அதை விட ஞானிதான். அப்ப நம்ம கொஞ்சம் தனிஞ்சு ஒரு இதா இருந்து நமக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி அவ என்ன கேட்கிறோம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வாங்கிட்டு நம்ம காதால கேட்டுன்னு வரணும். நன்கு அறிந்தவராக இருந்தாலும் அறிவுரைகளை வழங்குவதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கக்கூடாது என்பது விதி. இது இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்திலே கொடுத்திருக்கு இதெல்லாம். நெக்ஸ்ட் எஸ் ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கூப்பிட்டு இருந்தேனே, உங்களோட சத்தமே வரல. அது நெட்டு காலையில இருந்து செல்லு கிளாஸ் போயினே இருந்தா நெட் எங்க மாதாஜி இருக்குது. படிக்கிற மாதாஜி. ஒரு தெய்வ சகோதரர் அதிக ஞானம் பெற்றவராகவும் கிருஷ்ண உணர்வில் மேம்பட்டவராகவும் இருந்தால் ஒருவர் அவரை ஆன்மீக குருவுக்கு சமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 3.32.42 அறிக்கை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாதர் எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்கார்? ஒரு தெய்வ சகோதரர், எல்லாமே காட் பிரதர், இப்படிதான் நம்ம பேசுறோம் இல்லையா? நம்ம ஒரே இதுல இருக்கோம். அதனால எல்லாம் நம்ம டிவோட்டி தான் நினைக்கிறோம். ஃப்ரெண்ட் எல்லாம் அப்புறம் அவுட் ஆஃப் இஸ்கான்ல வேணா ஃப்ரெண்டு நினைக்கிறேன், பக்கத்து வீடா இருந்தாலும் ஃப்ரெண்டு சொல்லிக்கலாம். ஆனா நம்ம இங்க இருக்கிறது எல்லாரும் ஒரே ஈக்குவல்ல தான் இருக்கும். யாரும் பெரியவா இல்லை, யாரும் சின்னவா இல்லை. அதனால இப்ப பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு, எல்லாரும் வைஷ்ணவா. அப்புறம் நம்ம எல்லாரும் என்ன, காட் பிரதர் காட் சிஸ்டர் அந்த மாதிரி தான். அந்த காட் சிஸ்டர், நம்ம அந்த மாதிரி இல்ல, எல்லாம் ஈக்குவலா பிரதர் சிஸ்டர் மாதிரி ஒரே பிளாட்ஃபார்ம்ல இருக்கும். யாரும் ரொம்ப படிச்சவாளும் ரொம்ப ஜப்பான் நிறைய பண்ணா அவளுக்கு ரொம்ப என்னது ரொம்ப ரெஸ்பெக்ட் அந்த மாதிரிலாம் இல்ல. எல்லாரும் ஜப்பான் தான் பண்றோம். அவ குவாலிட்டியா 4 வாட்டி பண்ணிட்டுனா நம்ம இது குவாலிட்டி இல்லாம 10 வாட்டி பண்றோமா இருக்கும். அதுதான் டிஃபரன்ஸ். அதனால எல்லாரும் அவ இதுல கொஞ்சமா பண்ணாலும் நல்ல குவாலிட்டியோட பண்ணணும். நல்ல பகவான் நினைச்சு பண்ணணும். அது ஒண்ணு இம்பார்ட்டன்ட். இது ஆனா அந்த 10 ஆஃபென்ஸ்ல நம்ம அதை படிக்கதான் செய்யறோம் இல்லையா? சோ அதனால யாரும் பெரியவா இல்ல சின்னவா இல்ல. ஆனா இங்க ஒரு தெய்வ சகோதரர்னாக்க காட் பிரதர் சொல்லுவோம். அதிக ஞானம் பெற்றவராகவும் கிருஷ்ண உணர்வில் மேம்பட்டவராகவும் இந்த மாதிரி ஞானியா இருந்ததுன்னா ஒருவர் அவரை ஆன்மீக குருவுக்கு சமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ ஞானி உட்கார்ந்து இருக்காரு, குகைக்குள்ள உட்கார்ந்து இருக்கான்னு சொல்லிட்டு என்னக்கூடாது. அவ வாயில இருந்து உதிரும் ஏன்னா ஜாஸ்தி பேச மாட்டா. அவ என்ன தியானத்திலேயே இருப்பா. அப்படி ஏதாவது ஒரு 1-2 வார்த்தை வந்தாலும் ரொம்ப அது இதா எடுத்துக்கணும். நம்ம ரொம்ப சீரியஸா எடுக்கணும். சீரியஸா என்னது, ரொம்ப அதுக்கு வேல்யூ கொடுக்கணும். என்னோ பேத்துறான் அந்த மாதிரிலாம் நினைக்க கூடாது அப்படின்னு. ஓகே, அடுத்தது எஸ் விவேகானந்த பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா. கடவுள் சகோதரர்களுக்கு இடையிலான உறவு மிகவும் உன்னதமானதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். இல்லையெனில் எங்கள் நிறுவனத்தில் எதிர்காலம் மிகவும் நம்பிக்கை உரியதாக இருக்காது. ஸ்ரீலா பிரபுபாதர் கடிதம், தமாலா கர்ஷானா, அக்டோபர் 1969. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார்? கடவுள் சகோதரர்களுக்கு இடையிலான உறவு மிகவும் உண்மையானது. ரிலேஷன் பிட்வீன் காட் பிரதர்ஸ். இப்ப நம்ம எல்லாரும் ஈக்குவல் பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கோம். அப்ப எல்லாருக்கும் மரியாதை கொடுத்துன்னு அந்த மாதிரிதான் நம்ம இருக்கணும். உண்மையானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கணும். பொய்யெல்லாம் என்ன சொல்ல வரேன், யாரும் பெருசு இல்லை யாரும் சரி அது நினைச்சுனா நமக்கு தெரியும். எல்லாரும் ஈக்குவலா தான் நம்ம நினைப்போம். உண்மையான ரிலேஷனை மெயின்டைன் பண்ணணும். அப்புறம் மகிழ்ச்சியாகும், எல்லாத்தையும் சந்தோஷமா அந்த மாதிரி இருந்ததுனாக்கா அந்த மாதிரி இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னு அவர் கொடுத்திருக்கார். இந்த இஸ்கான்கிற நிறுவனம் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் போற போக்குல என்ன ஆயிடும்னாக்கா பரஸ்பரம் சண்டை, நீ பெருசா நான் பெருசா அந்த மாதிரி எல்லாம் ஆயிடும். அப்ப எதிர்காலம் எப்படி இருக்கும், ரொம்ப கேள்விக்குறியா ஆயிடும். நிம்மதியே இல்லாம நம்பிக்கையும் இல்லாம யாரும் நம்ம இதுல வரமாட்டாங்க. இவ்வளவு பேர் ஆன்லைன்ல கூட இவன் கேப்சர் பண்றான்னா இப்ப எவ்வளவு உண்மையான ஒரு இதா இருக்கும் இல்லையா? என்ன சொல்றோம், ஆர்கனைசேஷன் இஸ் ரொம்ப ட்ரூத்ஃபுல்லா இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளவு பேர் சேர்ந்து எல்லாம் பண்றோம். ஐ டோன்ட் திங்க் இப்போ ஆன்லைன் இருக்குல்லன்னா எனக்கு டவுட் தான் எல்லாரும் இவ்வளவு பேர் ஜாயின் பண்ணுவாங்கன்னு. இப்போ ஆன்லைன்ல இவ்வளவு சர்வீஸ் பண்றாங்கன்னாக்கா நம்ம அது அவரே சொல்லியிருக்கார், அந்த காலத்தையே சொல்லியிருக்கார் 69லயே. இந்த மாதிரி உண்மையாவும் இதா இருக்கணும். இல்லாட்டா ஃபியூச்சர் பிளீக், ஃபியூச்சர் ரொம்ப இதா சரியா இருக்காது இஸ்கானோட அப்படின்னு சொல்றேன். இது வைஷ்ணவ பிரதா. இது என்னன்னாக்கா அப்பராதா. அதுல அப்ப ஆராதா. அப்பன்னா என்னது, எகேன்ஸ்ட், தட் இஸ் எதிராக. ஆராதா அப்படின்னா என்னது, வர்ஷிப், வழிபாடு. அப்ப அபராதானா என்னது, இது எதிராக வழிபாடு, which is குற்றம். அந்த மாதிரி பண்றது ரொம்ப குற்றம். சோ அபராதனாக்கா ஆஃபென்ஸ், குற்றம். அதை பத்தி இப்ப படிக்க போறோம். ஓகே, எங்க மாதாஜி எங்க கீழே ஹேண்ட் டவுன் பண்ணிட்டீங்க?
ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கேன் மாதாஜி. படிக்க வேண்டாமா? இந்த கீழே போயிட்டீங்க. மேல படிக்கட்டா மாதாஜி? படிங்கோ. ஹேண்ட் ரைஸ் பண்ணால என்ன படிக்க வேண்டாமான்னு நினைச்சேன் நான். படிங்கோ. ஒரு வைஷ்ணவ கேக்குறதா மாதாஜி? கேக்குறது படிங்கோ. ஒரு வைஷ்ணவரை கண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தாது இருக்கல். வைஷ்ணவருக்கு வணக்கம் செலுத்தாது இருக்கல். வைஷ்ணவரை வெறுக்கல். வைஷ்ணவரை நிந்தித்தல். வைஷ்ணவர் மீது கோபம் கொள்ளுதல் அல்லது அடித்தல். வைஷ்ணவரை கொள்ளுதல். ஸ்கந்த புராணம் ஹரிபக்தி முகவரி 10.310. ஸ்கந்த புராணம் ஹரிபக்தி முகவரி 10.310. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேம் ரிப்பீட் ஆயிருக்கு. சாரி. அது என்னோட மிஸ்டேக். இங்க ஸ்கந்த புராணம் இங்க போட்டிருக்கு, அதே இங்க வந்திருக்கு. இட் இஸ் மை மிஸ்டேக். ஓகே, இது இவ்வளவுதான் இருக்கு. ஓகே, சோ என்னெல்லாம் அபராதம் பண்றோம் அப்படிங்கிறது இதை யாருப்போம் என்னது கோபம் கொள்ளக்கூடாது அப்படின்னு. அடித்தல், யாரு அடிக்க போறா? அப்படி இருக்கா இருக்கும், அதனால தானே போட்டிருக்கா. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, ஸ்கந்த புராணத்தை எழுதியிருக்காரு, ஹரிபக்திங்களாசல எழுதியிருக்காரு. ஒரு வைஷ்ணவரை கண்டு மகிழ்ச்சி எப்போ ஒரு இது என்ன, ஒரு ஃப்ரெண்டை பார்த்து ஃப்ரெண்டு சொல்றேன்னா, ஒரு வைஷ்ணவரை பார்த்தா ஒரு ஸ்மைல் ஃபேஸ். ஏன்னா யூ நோ ஹிம், உங்களுக்கு அவரை தெரியும், பேர்லாம் தெரியாது, எங்க இருக்கா தெரியும், ஒண்ணும் இல்ல. ஆனா வைஷ்ணவர் இந்த திலகத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் ஒரு வைஷ்ணவர். இப்ப நம்ம வந்து வேற ஒரு வெளியூர்னா இங்கேதான் நார்த் இந்தியா எல்லாம் போச்சுன்னா ஒரு தமிழ்காரரை பார்த்தா நமக்கு ஒரு அஃபினிட்டி வந்துடும். ஆஹா, நீங்க எந்த ஊர், எங்கேன்னு வந்திருக்க, சென்னையா, நான் கோயம்புத்தூர் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சுடுவா. நம்ம ஊர்ல பேச மாட்டான், பக்கத்தாத்துல இருந்தா கூட நம்ம பேச மாட்டோம். ஆனா வெளியில போயிட்டு எல்லாம் நார்த் இந்தியன் பார்க்க யாராவது ஒரு தமிழ்காரனோ பார்க்க முடியாதா அப்படின்னு எங்கிட்டு இருக்கிற கண்ணுக்கு. ஆனா தமிழ்காரன் அந்த மாதிரி மூக்குத்தி எல்லாம் அப்படி பார்த்தாலே தெரியும், ஒரு விபூதி எல்லாம் அட்டுண்டு இந்த வரையில நாம எல்லாம் போட்டு வந்தா தெரிஞ்சிடும். அப்ப நமக்கு எப்படி பேச ஆர்வம் வரும் இல்லையா? அது போல வைஷ்ணவர் நம்ம மாதிரி இந்த திலகெல்லாம் அட்டுன்னு வரும்போது வந்து ஒரு வைஷ்ணவரை வந்து இன்னொரு வைஷ்ணவர் எப்பவும் வந்து ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துற போல ஒரு ஸ்மைல் கொடுத்துட்டு ஒரு ஹரே கிருஷ்ணா, நம்ம சொல்லதான் எல்லாரும் யாரை பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணா. அது எனக்கு பழக்கமே ஆயிடுது. எங்க வீட்லயே யாராவது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, சொந்த பசங்களே போன் பண்ண கூட ஹரே கிருஷ்ணா தான் வருது, போன் எடுத்தா ஹரே கிருஷ்ணா தான் வருது. அந்த மாதிரி ஆயிடுது இப்போ. சோ அந்த மாதிரி மகிழ்ச்சியை வெளிப்படுவோம். அது வந்து இட் ஷோஸ் தட் யூ ஆர் வெரி ஃப்ரெண்ட்லி. அப்படி வைஷ்ணவருக்கு வணக்கம் செலுத்தாது இருப்பார், இதெல்லாம் என்னது அபராதம். சோ ஒரு வைஷ்ணவரை பார்த்தா ஒரு வணக்கம் சொல்லி ஹரே கிருஷ்ணா அப்படி சொல்லணும். அப்புறம் வைஷ்ணவரை வெறுக்கவே கூடாது, நான் சொல்லியிருக்கோம் முதல்லயே, அதெல்லாம் வைஷ்ணவ அபராதம். இப்போ வைஷ்ணவருக்கு நம்ம வந்து மரியாதை செலுத்தணும். மரியாதைனா வேற ஆரத்தி எல்லாம் எடுத்தது, ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லலாம், ஒரு ஸ்மைல் கொடுக்கலாம், அதுதான். அப்புறம் வைஷ்ணவரை வெறுக்கவே கூடாது. அது வைஷ்ணவரை நிந்தித்தல், அவரை பத்தி எல்லாம் தப்பெல்லாம் பேசினா அந்த மாதிரி விட்டுடணும். அவங்களுக்கு ஏதாவது நமக்கு தப்பு காதுல கேட்டா கூட அதை பத்தி நம்ம பெரிய பிரச்சாரம் என்ன பண்ணணும்னா அந்த பாவம் நமக்கு தொட்டிக்கும். பண்ணின பாவம் பண்ணின வாழ்க்கை ஒன்னும் இருக்காது, அது மன்னிச்சுடுவார் பகவான். ஆனா நம்ம வேண்டாதுக்கு எல்லாம் பேசும்போது என்ன ஆயிடும், அதை நம்மள தொட்டிடும். சோ நம்ம வந்து அதை பத்தி பேசக்கூடாது. வைஷ்ணவர் மீது கோபம் கொள்ளுதல் அல்லது அடித்தல், டக்குன்னு அடிக்கிறது. சோ இந்த மாதிரி வைஷ்ணவருக்கு வந்து அவ மேல எல்லாம் கோபம் கொள்ளக்கூடாது, அடித்தடி சண்டையில எல்லாம் போகக்கூடாது. இதெல்லாம் நார்மல் பீப்புள் பண்ணுவா. வைஷ்ணவர்னு வந்தாச்சுன்னா நம்ம இதுல இருந்து விடுபட்டோம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? இப்ப நம்ம எல்லாரும் வைஷ்ணவா, அப்போ கோபத்தை தவிர்க்கணும், எப்பவும் சிரிச்சுன்னு இருக்கணும். வேற ஒரு வைஷ்ணவர் பார்த்தா ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிதாஜி சொல்லணும். பிதாஜி இல்ல, சாரி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி அது சொல்லணும். அப்புறம் இதெல்லாம் தான் பண்ணக்கூடாது. கோவப்படக்கூடாது, அடிக்கல் அதெல்லாம் பண்ணக்கூடாது. அடித்தடி சண்டையெல்லாம் போடுறாங்களே அது பண்ணக்கூடாது. அப்புறம் வைஷ்ணவரை கொல்லுதெல்லாம் வரதா எனக்கு தெரியாது. எனிமிட்டி ஜாஸ்தியான கொல்லுற லெவலுக்கு அவ்வளவு கோவம் தலைக்கு ஏறி கொல்ற அளவுக்கு வந்துருவாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த லைன் நான் எடுத்து விடுறேன் அப்புறமா. ஸ்கந்தபுராணம் ஹரிபக்தி இங்க கீழே இருக்கு, இன்னைக்கு ஆயிடும் சீக்கிரம். ஓகே, அடுத்தது பிளாஸ்பமி ஆஃப் வைஷ்ணவா. இகன் வைஷ்ணவர்களை நிந்தனை எப்படி பண்றாங்கன்னு. பை பர்த். சாரி, யார் படிக்கிறீங்க? விவேகானந்த பிரபுஜி ஒரு நிமிஷம் இருங்க, யாரும் படிக்கல. ருக்மணி மாதாஜி படிக்கிறீங்களா? பபிதா மாதாஜி படிங்க. யார் படிக்கலையோ அவளுக்கு ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுக்குறோம், அப்புறம் ரிப்பீட் பண்ணலாம். பபிதா மாதாஜி படிங்க. பிறப்பு இந்த வாழ்க்கையில் முந்தைய பாவங்கள் அல்லது தவறுகள், திட்டமிடப்படாத தற்செயலான பாவச் செயல் தவறுகள் கிட்டத்தட்ட சரி செய்யப்பட்டன. பாவத்தின் தடயங்கள். ஹரிநாம சிந்தாமணி ஸ்ரீ பக்தி வினோதா தாகுரா அத்தியாயம் 4. வைஷ்ணவர்களின் நிந்தனை. ஹரிகிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரையும் நிந்தனை பண்ணக்கூடாது. தட் இஸ் பிளாஸ்பெமினா என்னது? யாரையும் வந்து தப்பாலாம் நம்ம பேசக்கூடாது, அவசியம் இல்ல. நம்ம கண்ணுல அது தப்பா படுறதா இருக்கும். ஆனா அவங்க அந்த தப்பு அவங்களுக்கு அது தப்பா தெரியல, அதனால தானே பண்றாங்க இல்லையா? அப்ப நமக்கு தெரிஞ்ச தப்பை வந்து சுட்டி காட்டி நீ தப்பு பண்ணன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போகணும், ஒண்ணு கண்டுக்க கூடாது அதெல்லாம். சோ பை பர்த்
பை பர்த்தா வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஜாதியா இருக்கட்டும், மதமா இருக்கட்டும், எனிதிங் பை பர்த் ஏதாவது இருந்ததுன்னா கூட நம்ம வந்து இதெல்லாம் கண்டினியூ பெருசா அதை இஷ்யூ பண்ணி ஒன்றும் பண்ணக்கூடாது. அப்புறம் ப்ரீவியஸ் சின்ஸ் ஆர் ஃபால்ஸ் இன் திஸ் லைஃப், முன்னாடி ஜென்மத்தை ஏதாவது பாவம் பண்ணது இந்த ஜென்மத்துல அது பிரதிபலிக்கும் இல்லையா? சிலதெல்லாம் ரெக்டிஃபை ஆயிருக்கும். நம்ம இதோட பிராரப்த கர்மா எல்லாம் படிக்கிறோம் இல்லையா? பிராரப்த கர்மா எதெல்லாம் வந்து போன ஜென்மத்து பாவம் எல்லாம் ரெக்டிஃபை ஆகி இந்த ஜென்மத்தை அது வந்து அனுபவிக்கிறோம். அது பாவமா இருக்கட்டும், புண்ணியமா இருக்கட்டும். சில பேர் புண்ணியமா அனுபவிப்பாங்க. சோ அதனால நல்லது லாட்டரி டிக்கெட் கிடைக்கும், நல்ல பசங்க எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி நல்லதெல்லாம் நடக்கும்போது நம்ம பூர்வ ஜென்மத்தை இதோடதான் வந்து இஃபெக்ட் வருது நமக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல பாவ செயலும் அப்படிதான். போன ஜென்மத்துல ஏதாவது தப்பு பண்ணிருக்கோம், இன்னும் நிறைய மூட்டையா இருக்கும், அதெல்லாம் இன்னும் ஆகல, அதெல்லாம் கூட்டம், அதெல்லாம் இது இருக்கு இன்னும் ஸ்டாக்ல. ஆனா எது வந்து ஃப்ரக்டிஃபை ஆயிருக்கும், எது வந்து மெட்டீரியலைஸ் ஆகி அது வந்து இஃபெக்ட் நமக்கு கொடுக்குறது. அப்ப அதை பத்தி நம்ம வந்து அவளை வந்து ஒன்னும் குத்தமா எல்லாம் நிந்தனம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்புறம் தமிழ்ல இருக்கு, திட்டமிடப்படாத தற்செயலான பாவசெயல். திட்டம் இல்லாம ஏதாவது பாவசெயல் பண்ணிருப்பா, அதையும் பெருசா ஆக்கி நம்ம வந்து அதனால சண்டை போட்டு மனஸ்தாபம் எல்லாம் கொண்டு வந்து அது மாதிரி பண்ணக்கூடாது. தவறுகள் எல்லாரும் தான் பண்றோம், நம்ம பண்ணாம இருக்கோமா? நம்ம உணர்த்தால காட்டுறதுக்கு என்ன இப்படி பண்றோம்னாக்கா 3 பேர் நம்மள காட்டுறோம், ஒரு விரல் தான் அவளை காட்டிட்டுனா 3 விரல் நம்ம பண்ண நம்மளே நிறைய தப்பு பண்றோம். தப்பு பண்ணும் போது நம்ம வந்து உணர்த்தால வந்து அதை இகழ்த்தி அவளை வந்து குற்றம் சொல்றதெல்லாம் தப்பு. நம்ம we are not supposed to. அப்புறம் வந்து தவறுகள் கிட்டத்தட்ட சரி செய்யப்பட்டன, பாவத்தின் தடயங்கள் அப்படின்னு ஃபால்ஸ் ஆல்மோஸ்ட் ரெக்டிஃபைட் ட்ரேசஸ் ஆஃப் சின். ஒரு மாதிரி வந்து தப்பு பண்ணிருப்பாங்க, அதுல இருந்து கொஞ்சம் கரெக்ஷன் எல்லாம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனா தப்பு பண்ணினது இது தடயம் இருக்கும். நம்ம அவங்க தப்பு பண்ணினது இப்ப அப்படின்னு சொல்லணும்னாக்கா ஒரு வந்து என்னது ஒரு யாரோ பெரியவாங்க இருக்காங்க, வந்து ஏதாவது சொல்லியிருப்பாங்க, சரி வாயால இவங்க என்ன நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ்லயும் இருக்கலாம், இல்ல அம்மா இது மாமியார் மாமனார் அந்த சண்டையில இருக்கலாம். அன்னைக்கு நீ அப்படி சொன்னியே, நீ அப்படி சொன்ன அதனால இப்படி ஆச்சு, நீ அன்னைக்கு இப்ப அதை வேணும் சம்திங் இருக்கும், அதோட தடயம் இருக்கும், நீ அன்னைக்கு பண்ணினதுனால இன்னைக்கு அது தெரியறது பாரு. அன்னைக்கு என்ன படிக்க வைக்கல, சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இது சொல்லலாம், 4-5 குழந்தைகள் இருக்காங்க, மூத்த பையனை படிக்க வைக்கல ஃபார் எக்ஸாம்பிள், ஏன்னா வசதி இல்ல. அப்புறம் அடுத்த பையனை இப்படியாவது இன்னும் படிக்க, அதுக்குள்ள கொஞ்சம் வசதி வந்தனா சரி அடுத்த பிள்ளையாவது நல்லா படிக்கலாம், நீ ஃபார்மிங் பண்ண. இதெல்லாம் நம்ம பிக்சர்ல எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம், பழைய பிக்சர் எல்லாம். சோ பெரியவன் என்னது குடும்ப பொறுப்பெல்லாம் கொடுத்து நீ வந்து ஃபார்மிங் பண்ண, நீ கொஞ்சம் வீட்டோட இதெல்லாம் பாரு, 2வது பிள்ளை எப்படியாவது படிச்சு அவனையாவது முன்னுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு காலேஜ் படிக்க வச்சு இந்த மாதிரிலாம் பண்றோம். அப்புறம் என்ன எழுதுறதுனாக்க நாட் நெசசரி படிச்சவங்க எல்லாம் அம்மா அப்பா பாத்துக்கலாம், அந்த மாதிரி கிடையாது. ஸ்டோரி அந்த மாதிரி இது பிக்சர்ல எல்லாம் எடுப்பு காட்டுவாங்க. அவன் வந்து சிட்டி லைஃப் போய் கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே இருக்கான், அதிகமா அம்மா அப்பாவை பாத்துக்கிறது. ஆனா இந்த இவன் அம்மா அப்பாவை பார்த்துட்டு இந்த மூத்த பையன் இருக்கானே இந்த ஃபார்மிங் எல்லாம் பண்ணிட்டு, அவன் வந்து அம்மா அப்பாவை பாத்துக்கிறான். என்ன படிப்பு அவனுக்கு சொல்லி கொடுக்கலாம் அவங்க, ஏன்னா ரொம்ப செலவா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கல. அப்ப பத்தியா நீ அன்னைக்கே என்ன படிக்க வச்சிருக்கலாம் இல்லையா, நான் என்ன வேலை பண்றேன் அப்படி எல்லாம் குத்தமா அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. அம்மா அப்பாவோட வசதி அந்த மாதிரி இருந்தது, நம்ம மூத்த பையனா பொண்ணுக்கும் பொறுப்பு நமக்கு தான் ஜாஸ்தி, 2வது பிள்ளைய எப்படியோ படிக்க வச்சா அந்த மாதிரி. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், சொன்னேன். இந்த மாதிரி ட்ரேசஸ் ஆஃப் சின் இருக்கும், அவங்க பண்ண தப்போடு நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போமா இருக்கும். ஆனா அது வந்து பெரிய இஷ்யூவா பண்ணி, அதனால என்ன இப்ப நம்ம அம்மா அப்பா கூட இருந்து நம்ம பணிவு இந்த இது எல்லாம் ஹெல்ப் பண்ணும்போது என்னன்னா அதோட புண்ணிய காரியம் நமக்கு டெஃபினட்டா கிடைக்கும். யார் பண்ணலையோ அவங்களுக்கு அதோட ஒரு குற்ற உணர்வு இருந்துட்டே இருக்கும். ஐயோ நம்ம பத்தியா இவ்வளவு எல்லாம் படிக்க வச்சாங்களே, நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியல அம்மா அப்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போனப்பறம் இன்னும் ஜாஸ்தி தோணும். அப்ப அதுக்கு நம்ம பெட்டர் அட்லீஸ்ட் நம்ம இருக்கிற நாளைக்கு பண்றோமே. சோ ஃபால்ஸ் ஆல்மோஸ்ட் ரெக்டிஃபைட். ஆனா இந்த ட்ரேசஸ் ஆஃப் சின் இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து பெருசா ஆக்கப்படும். இதெல்லாம் ஹரிநாம சிந்தாமணி நிறைய புக்ஸ் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் படிச்சா நம்ம அப்படி இதாயிடுவோம், நல்ல ஒரு வைஷ்ணவா இதுல வந்துடும். ஸ்ரீல பக்தி வினோத தாக்குரா அத்தியாயம். ஓகே, அடுத்தது ரிசல்ட். யார் படிக்கிறீங்க? பபிதா மாதாஜி படிச்சிட்டீங்களா? குமாரி மாதாஜி படிங்க. ஜே.கே. குமாரி. ஹரே கிருஷ்ணா. ஜே.கே. குமாரி இருக்கீங்களா? ஓகே, she is not answering. விவேகானந்த பிரபுஜி படிங்க. I'll just lower her hand. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கூப்பிட்டுட்டு ஆன்சர் பண்ணலன்னா அப்ப ஹேண்ட் வந்து லோவர் பண்ணிடுறேன். ஓகே, படிங்க பிரபுஜி. நிந்திக்கிறவர்கள் தன் முன்னோர்களுடன் சேர்ந்து மகா ரௌரவ வீழ்வான். கந்த புராணம் சைத்தன்ய சரிதம் 15.261. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கந்த புராணத்துல இது கொடுத்திருக்க சைத்தன்ய சரிதாமிரதம் மத்தியலீல இது கொடுத்திருக்க. என்ன கொடுத்திருக்கு? வைஷ்ணவர்களை யாரெல்லாம் நிந்திக்கிறாங்களோ, வைஷ்ணவர்னாக்க எல்லாம் நம்ம எல்லாருமே வைஷ்ணவர் தான்,
அப்ப நம்மளே இன்னொரு வைஷ்ணவன் நிந்திக்கிறது, இல்ல வேற வைஷ்ணவன் நம்மள நிந்திக்கிறது, இந்த மாதிரி பண்ணினா என்னாகும், தன் முன்னோர்களுடன் சேர்ந்து, சில முன்னோர்கள் ஏன் அப்படி சொல்லியிருக்கானாக்கா, எல்லா முன்னோர்களுக்கும் இது கிடைக்காது, வந்து லிபரேஷன் ஆகி போக முடியாது. அவங்க வந்து இருப்பாங்க, இந்த பாதையில இருந்துட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அதான் இப்ப நம்ம நடக்கிறதே, மாலயம் எல்லாம் நடக்கிறது இல்லையா, அவளுக்கெல்லாம் பித்தர்களுக்கு எல்லாம் நம்ம இது கொடுக்குறோம். அவங்க போய் சேர்ந்தாச்சா, அவங்க இலக்கு போய் சேர்ந்தாச்சா, இன்னும் ஒரு பாடி கிடைச்சு வேற ஏதாவது இது என்னது உருவம் எடுத்துன்னு போயிருக்காங்களா, ஒண்ணும் தெரியாது நமக்கு. ஏன் நமக்கு இப்ப நம்ம இருக்கிறது தான் தெரியும். ஆனா அவங்க சப்போஸ் அந்த இதுல இருக்காங்க, பித்ருலோகத்தையே அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பாவம் செயல் புண்ணிய செயல்லாம் அனுபவிச்சுட்டு அது மேல போறது கீழே வந்து அங்கேயே இருந்தாங்கக்கா, அவங்களுக்கு ஒரு உருவம் கிடைச்சுதானே வேற ஒரு ஜென்மத்துக்கு போக முடியும். உருவம் கிடைக்காம எல்லாம் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எப்படி நம்ம கொடுக்கணும்னா நம்ம தான் கொடுக்கணும். அப்ப இருக்காங்களா இல்லையா நமக்கு தெரியும். ஆனா நம்ம டியூட்டி என்னது கொடுக்கணும். அவங்களுக்கு போய் சேரும். அவங்க அந்த மாதிரி இருந்தாங்கக்கா போய் சேரும். இல்ல அவங்களுக்கு வேற உருவம் கிடைச்சு ஒரு சப்போஸ் ஒரு குழந்தையா இருக்கு, ஆனா நம்ம அந்த இது அர்க்கியம் அந்த இதெல்லாம் பண்றோம் இல்லையா, அதுவும் போய் சேரும். எப்படி போய் சேரும், அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு சடன்லி ஏதாவது நல்லது நடக்கும். அது குழந்தையா பிறந்திருக்கு, அந்த ஒரு இடத்துல ஒரு குழந்தையா இருக்கு, நம்ம அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ யாரோ இல்ல வளர்ந்த பிள்ளையா அப்படியே இருந்திருப்பாங்க. ஆனா நம்ம பண்ணும்போது என்னன்னாக்கா அந்த புண்ணிய செயல் வந்து அவளுக்கு என்ன ஆகும், நமக்கு புண்ணியம் தான் நம்ம பிரிவாள் பண்றோம், அந்த புண்ணியம் இருக்கும். புண்ணியம்னா அது நம்ம டியூட்டி. புண்ணியம் வரணும்னு சொல்லிட்டு நம்ம பண்றது கிடையாது, நம்ம டியூட்டி. நம்ம பண்ணலைன்னா அபராதம், நம்ம பண்ணலைன்னா அது டெஃபினட்டா இதை சின்ல கொண்டு போய் விடும். ஆனா நம்ம பண்றோம், அதுல புண்ணியம் கிடைக்குமா கிடைக்காது தெரியாது. அது அவங்களுக்கு போயிட்டு நல்லது வரும். அவங்களுக்கு எப்படி நல்லது வரும்னா, ஏதோ நல்லது என்னது ஒரு லாட்டரி டிக்கெட் கிடைக்கும், இல்ல ஏதாவது கோல்டு வாங்க சம்தி யாராவது கிஃப்ட் கொடுப்பாங்க, சம்தி அவங்க எதிர்பார்க்காம ஏதோ நல்ல இது இப்படி எனக்கு வந்தது தெரியலையே, யார் பண்ண புண்ணியமோ அப்படின்னு நினைச்சுப்பாங்க அந்த ஜென்மத்துல. என்ன அவங்க பிள்ளைய இங்க தர்ப்பணம் பண்ணிருப்போம், அதோட இஃபெக்ட் தான் அவங்களுக்கு நடக்கும். அதே போல நமக்கு கூடி நம்ம லைஃப்ல சடன்லி நல்லதெல்லாம் நடக்கும். ஆஹா இப்படி நடக்கிறது எப்படிதானோ இதெல்லாம் நல்லது வந்து கோயிலுக்கு போன நினைச்சிருந்தேன், ஒரு நம்ம குலதெய்வத்துக்கு போன நினைச்சிருந்தேன், 2 வருஷமா நினைக்கிறேன் போவே முடியல, கோவிட்லாம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சடன்லி யாரோ பிளான் பண்றாங்க, போனோம் அங்க பார்த்தோம், லைனே இருக்கல, போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த திருப்பதியில எல்லாம் அந்த மாதிரி நடுவுல அப்படி இருந்தது, லைனே இருக்குல்ல, போனோம் வந்தோம் அந்த மாதிரி எல்லாம். இல்லாட்டா அவ்வளவு நேரம் லைன் இருக்கும், இப்ப எல்லாம் போயிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதுதான் நம்ம பூர்வ ஜென்மத்துல என்னவா இருந்தோம், அந்த பசங்க எல்லாம் ஏதாவது நமக்கு இது பண்ணிருப்பாங்க, அதோட பலன் தான் நம்ம இப்ப அனுபவிச்சிருப்போம். நல்லது நம்ம என்னது நல்லது காரியம் பண்ணினதும் அனுபவிக்கிறோம், நம்ம குழந்தைய நாங்க தர்ப்பணமோ சம்திங் தே வில் பி டூயிங், நம்ம இறந்த தேதிக்கு என்ன பண்றாங்க, அதோட பலன் நமக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா சோல் அதே சோல் தானே, பாடி தான் நம்ம மாறிடும். சோ இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, வைஷ்ணவர்களை நிந்திக்கிறவன் தன் முன்னோர்களுடன் சேர்ந்து, இது வந்து மகா பாவம் உண்டு, மகாரௌரவ நரகம் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு, அங்க போய் விழுவான். அதனால வைஷ்ணவர்களை நிந்திக்கவே கூடாது. பண்ணினோம்னாக்கா அந்த இடத்துல போய் இருப்பான். இது ஸ்கந்த புராணத்துல கொடுத்திருக்கு. ஒண்ணு வந்து பிரபுபாத என்னவோ நினைச்ச எழுதிருக்கு, அதெல்லாம் நினைக்க கூடாது. இதெல்லாம் வந்து ஸ்கிரிப்சரல் ரெஃபரன்ஸ் இருக்கு, இதெல்லாம் கொடுத்திருக்கு ஸ்கந்த புராணம். எஸ், நாராயணசாமி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா, நாராயணசாமி பிரபுஜி எல்லாம் ஹேண்ட் ரைஸ் வந்துட்டு மாதாஜி அது மியூட் ஆன் பண்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. படிங்கோ மாதாஜி. இப்போ இந்த தலைப்புல ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. வைஷ்ணவ அபாராதமும் மன்னிப்பும் இருக்கு மாதாஜி. சொல்லுங்க. அபாராதம்னா என்னன்னு தெரியல மாதாஜி. அபாராதம் இல்ல, இதுதான் நான் போடுற தப்பு பிரபுஜி, நல்ல வேலை நீங்க காட்டி கொடுத்தீங்க, நான் அதெல்லாம் எழுதி எடுத்துக்கணும், திரும்பி ஒரு வாட்டி பாருங்க. இது பாருங்க, அபாராதம் இல்ல, அது அபராதம் தான். அபரத்தின் இதுவும் தப்பு தான், அபரத்தின். இது என்னோட மிஸ்டேக் தான் பிரபுஜி. இது நான் வந்து மொழிபெயர்ப்புல அந்த கூகுள் டிரான்ஸ்லேஷன்ல அது வந்து கரெக்டா போடாது. அப்புறம் வந்து அது வந்து ரீடு பண்ணல, நான் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டேன், அதனால எல்லா இதுல இப்ப நீங்க சொன்னப்பறம் தான் தெரிஞ்சது எனக்கு, கண்ணுக்கு. சரி மாதாஜி, வாசிக்கலாம் மாதாஜி. படிங்க உங்க வீட்ல என்ன சத்தம் வருது பின்னாடி இருந்து? ஆமாங்க, பக்கத்துல பர்த்டே பார்ட்டி மாதாஜி. வெரி குட். வேற யாராவது படிக்கட்டுமா மாதாஜி? இல்ல படிங்க பிரபுஜி, சோ வாட், அவ என்ஜாய் பண்ணிட்டுமே, நம்ம படிக்கணும். சரி. யதி வைஷ்ணவ அபராத உட்டே ஹாதி மாடா உபாதே வா சிந்தே தாரசோகி யாய பாடா. பௌதிக உலகில் பக்தி தொண்டு என்ற கொடியை வளர்க்கும் போது பக்தன் ஒரு வைணவரின் காலடியில் தவறிழைத்தால் அவனுடைய குற்றம் ஒரு பைத்தியக்கார யானை அந்த கொடியை வேரோடு பிடுங்கி எரிந்து விடுவதாக
ஒப்பிடப்படுகிறது. இந்த வழியில் கொடியின் இலைகள் காய்ந்து விடுகின்றது. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய சரிதாமிரம் படிக்கலையே நீங்க? ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலா 19.156. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன கொடுத்திருக்குனாக்கா, இப்ப டிவோட்டி கமிட்ஸ் an offense at the feet of வைஷ்ணவா, யாராவது டிவோட்டி வந்து வைஷ்ணவ வந்து தப்பா பேசியோ, தப்பா இகழ்த்தி பேசியோ, இல்ல கவனிக்காம ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்காம, கவனிக்கல போயிட்டு நம்ம அப்படி முகத்தை திருப்பின்னு போறது, அதுவும் நம்ம பேச வேண்டாம், பண்ண வேண்டாம். இந்த மாதிரி முகத்தை திருப்பின்னு போனாலே offense தான், நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது. It is like என்னது, feet of the while cultivating the creeper of devotion. இது இருக்கேன், பௌதிக உலகில் பக்தி தொண்டு என்ற கொடியை வளர்க்கும் போது நம்ம அந்த கொடிதான் வளர்த்துட்டு இருக்கோம். ஒரு இலையா இது விட்டு நம்ம இப்போ வளர்ந்துட்டு இருக்கோம். வளர்க்கும் போது பக்தன் ஒரு வைணவரின் காலடியில் தவறு இழித்தால் அவனுடைய குற்றம் ஒரு பைத்தியக்கார யானை அந்த கொடியை வேரோடு பிடுங்கி எறிந்து விடுவதாக ஒப்பிடப்படுகிறது. அப்ப ஃபுல் நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம், ஒரு கிரீப்பர் மாதிரி வளர்ந்துட்டு இருக்கோம். ஆனா ஒரு சின்ன ஒரு தப்பு பண்ணாலும் என்னது, அந்த ஒரு பைத்தியக்கார யானைன்னு மதம் பிடித்த யானை எப்படி ஃபுல்லா அப்ரூட் பண்ணிடுறது இல்லையா, அந்த மாதிரி பக்தியே ஃபுல்லா இல்லாம ஆனா போல அது ஆயிடும். திரும்பி நம்ம பேசிக்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். அவ்வளவு சீக்கிரம் பக்தியெல்லாம் நம்ம இப்ப இவ்வளவு நான் பக்தியில இருக்கோம்னா தேங்க்ஸ் டு பகவான் தான். அந்த அறிவை நமக்கு கொடுத்து நம்ம வந்து அபராதம் பண்ணாம இப்படி போயிட்டு இருக்கோம். சோ நம்ம ஆனா ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் திரும்பி வீழ்ச்சி அடைந்து ரொம்ப நமக்கு வந்து திரும்பி போறது கஷ்டம். ஒரு மத யானை எப்படி அந்த வேரோட பிடுங்குறா போல நம்ம ஃபுல் பக்தியே வந்து வேரோட பிடுங்கினா போல அந்த லெவல்ல வந்துடும். அந்த மாதிரி ஆயிடுவோம் நம்ம. சோ இந்த வழியில் கொடியின் இலைகள் காய்ந்து பிடிக்கிறது. அப்புறம் என்னது, அப்புறம் ஒரு கொடியில இலையெல்லாம் காய்ஞ்ச அப்புறம் என்ன திரும்பி வளரவா போறது, போச்சு. அப்புறம் திரும்பி வேற கொடிதான் நம்ம வந்து நட்டு அதை வளர்த்தணும். அப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி என்னது, ஒரு நம்ம ஏன் அவமதிக்கிறோம்னாக்கா ஒரு ஹேட்ரட் இருக்கும் மனசுல, அதனாலதானே அவமதிக்கிறோம். அந்த ஹேட்ரட் இருக்கிறது வரைக்கும் பக்தி வராது. பக்தி எப்போ வரும், நல்ல மனசுல நல்ல ஆனந்தமா எல்லாத்தையும் சமநிலையில எல்லாரையும் பார்க்கறது. அதனால பகவத்கீதாலே ஒரு ஸ்லோகத்திலையும் கொடுத்துருக்காங்க இல்லையா, எல்லாம் சமநோக்கம், டுவாலிட்டியே இருக்கக்கூடாது, எல்லாரும் சமமா பாருங்க அப்படி சொல்றாங்களே. சோ அந்த மாதிரி இது சைத்தன்ய சரிதாமிரதத்தை மத்திய லீலால போட்டிருக்கு. ஒரு ஒஃபென்ஸ் பண்ணாம நம்ம பார்த்துக்கணும். பிடிக்கலையா அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். அதுவும் பக்தால வந்து நம்ம இகழ்த்தி பேசவே கூடாது. எஸ், அப்ப ரிசல்ட் ஆஃப் வைஷ்ணவ அபராத். இது யார் படிக்கிறாங்க? விஜயகுமாரி மாதாஜி படிங்க. நீங்கள் கிருஷ்ணரை அவமதித்தாலும், ஹரே கிருஷ்ண மாதாஜி, நீங்கள் கிருஷ்ணரை அவமதித்தாலும் அவர் பொறுத்துக் கொள்வார். ஆனால் நீங்கள் அவருடைய பக்தரை அவமதித்தால் அவர் ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள மாட்டார். பிறகு நீங்கள் முடித்து விட்டீர்கள். ஒரு பெரிய மனிதனை போல நீங்கள் அவரை அவமானப்படுத்தினால் சரி, அவரை விடுங்கள் என்று அவர் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அவருடைய குழந்தைக்கு ஏதாவது தீங்கு செய்தால் அல்லது அவமதித்தால் அவர் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார், அவன் சகிக்க மாட்டான். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை, டிசம்பர் 2, 1973, லாஸ் ஏஞ்சல்ஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து கிருஷ்ணரை அவமதித்தா கூட அவர் பொறுத்துக் கொள்வார். அது இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய இதை படிச்சிருக்கோம். ஆனா டிவோட்டிஸ்க்கு மாத்திரம் ஏதாவது அம்பரீஷ கதை தான். சரி, அம்பரீஷ கதை நம்ம நினைவச்சுக்கோம். டிவோட்டிஸ்க்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா பொறுத்துக்கவே மாட்டார். நீ எனக்கு இது நேவேதியம் பண்ணல, நோ ப்ராப்ளம். நாம ஜபம் எனக்கு பண்ணலையா, நோ ப்ராப்ளம். ஆனா என்னோட டிவோட்டியை மாத்திரம் நீ வந்து கஷ்டம் கொடுத்தா அவர் வந்து பொறுத்துக்க மாட்டார். அது என்ன எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்க அனாலஜி, ஒரு குழந்தை பிறகு நீங்க உங்க அதை முடிஞ்சது. அப்படி ஒரு பெரிய மனிதனை போல நீங்கள் அவரை அவமானப்படுத்தினா சரி பரவாயில்ல, என்னதானே அவமானப்படுத்தினேன்னு. ஆனா அவரோட குழந்தை ஏதோ பண்ண பேசாம இருப்பான். அது மாதிரி நம்ம எல்லாம் பகவான் குழந்தைகள். அப்போ ஒரு டிவோட்டினா இன்னும் நல்ல ஒரு என்னது ஆசையா வரும். அந்த டிவோட்டியை ரொம்ப வந்து இப்ப அவரோட என்ன சொல்வா, பிடிச்ச குழந்தை டிவோட்டி. ஏன்னா அவர் ரொம்ப இது நாம ஜபம் பண்ணிட்டு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு காலையில அவரோட தரிசனம் பார்த்துட்டு எல்லாம் தான் பண்றாரு. அப்ப அவர் ரொம்ப வியால். நம்ம எல்லாருமே காலையில எழுந்துக்கிறோம் இல்லையா, ஐ ஹோப் எல்லாரும் எழுந்துக்கிறோம். இப்ப நம்ம கிளாஸ்ல எவ்வளவு பேர் இருக்காங்க திருப்பி ஆரம்பிச்சோட விஷயம் என்ன தெரியவே மாட்டேங்குது. நம்ம கிளாஸ்ல எல்லாரும் நான் சொல்றேன் யாரெல்லாம் இருக்கோன்னு, யாரெல்லாம் எழுந்துன்னு வரீங்க, இப்ப யாரெல்லாம் வருது இல்லைன்னு எனக்கு தெரியும். இப்ப பார்த்தாலே தெரியும். மங்கேர மாதாஜிக்கு வந்து மருந்தோட இதா இருக்கும்னு நினைக்கிறேன்னா, ஐ திங்க் ஷீ இஸ் டேக்கிங் மெடிசன். அதனால மாதாஜி எனக்கு தெரியறதுனால ஐ கேன் டிஸ்கஸ். மகேஸ்வரி மாதாஜி, அப்புறம் சுரேஷ் பிரபுஜி, குமாரி மாதாஜி, ஜே.கே. குமாரி எனக்கு யார் தெரியல. அவங்க ருக்மணி மாதாஜி. ருக்மணி மாதாஜி வரீங்களா? நான் பேர் பார்த்தேன்னா நினைவில்லை எனக்கு. காலையில வரீங்களா மாதாஜி? நான் தமிழ் சாண்டிங் போயிடுறேன் மாதாஜி. இல்ல மங்கேரி மாதாஜி உங்களை சொல்ல, ருக்மணி மாதாஜி. ருக்மணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பூங்கொடி மாதாஜி. இல்ல
இல்ல காலையில் சீக்கிரம் அந்த இது பகவானோட தரிசனம் பார்த்து மங்களாரத்திக்கு வரீங்களா கேக்குறேன். பாக்குறேன் மாதாஜி, டெய்லி பாக்குறேன் நானும். வெரி குட், டெய்லி பாக்குறேன், ரொம்ப நாளாவே பாக்குறேன் நான். வெரி குட் மாதாஜி. வேற மகேஸ்வரி மாதாஜி நீங்களாம் ஆடியோ மியூட் வீடியோ மியூட்னா இருக்கல இல்லையானே தெரிய மாட்டேங்குது. கேட்டாலும் பதில் வரலைன்னா தென் ஐ மீன் ஹெல்ப்லெஸ்ஸா ஃபீல் பண்றேன் நான், என்ன பேசுறதுன்னு தெரியல. பூங்கொடி மாதாஜி. மாதாஜி வணக்கங்க மாதாஜி. நீங்க எழுந்துக்கிறா காலையில் வச்சுக்கலாம், அதனால உங்களுக்கு வேண்டிதான் மாதாஜி போடுறாங்க. விஜயகுமாரி மாதாஜிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தினம் போடுங்க, அவங்க மறந்துடுவாங்க. அப்ப காலையில போடாதீங்க, ராத்திரி போடுங்க. அதை பார்த்துட்டாவது சீக்கிரம் படுத்துட்டு காலையில எழுந்துப்பா. இவ்வளவு எல்லாம் நாங்க பண்றோம். ஏன்னா நீங்க எழுந்துன்னு வந்தா நீங்க அதை பார்த்தா உங்களுக்கு புண்ணியம். புண்ணியம்னா என்னது, உங்களுக்கு ஜபம் பண்ண தோணும். காலையில எழுந்துன்னு ஜபம் பண்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஜஸ்ட் நாங்க ஹெல்ப் பண்றோம். இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ராவா தான், இதுல எல்லாம் கொடுக்கவே இல்லை. தர்ணிஸ்ரீ மாதாஜி சொன்னதுல இருந்து நான் பாக்குறேன் மாதாஜி. நானும் தர்ணிஸ்ரீ மாதாஜி ஸ்டூடெண்ட் தான். எல்லாருமே திரும்பி நல்லா இப்ப இதுல வந்திருக்கோம் இல்லையா? அதனால நம்ம வந்து அவ யாருக்கு சொல்றாங்க, நமக்கு நல்லதுக்கு தான் சொல்றேன். அது அந்த பார்த்தா நல்லதா இருக்கு மாதாஜி, மனசுக்கு பிளசண்டா இருக்கு. அத சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நமக்கு அந்த ஒரு ஃபீல் வந்துடும், ஒரு பகவான் பார்த்த ஒரு திருப்தி. அந்த டைம்ல எழுந்துட்டு நம்ம வந்து நான் வந்து ஜென்ரலா சொல்றேன், யாருக்கு வந்து மருந்து சாப்பிடுறாங்க இல்லையா அவங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மருந்து சாப்பிடும்போது அந்த மருந்து தூக்கத்தை அழுத்திடும், தூக்கத்தை கொண்டு வரும். நமக்கு தூங்க வேண்டாம் நினைச்சாலும் அந்த மருந்து நம்மள தூங்க வச்சிடும். அப்ப அவங்க இல்ல மாதாஜி, மெடிசன் எடுத்துட்டால் 4 மணிக்கு அலாரம் வச்சிருக்கேன். கரெக்ட், கிருஷ்ணர் எழுப்பி விட்டுறாரு. கரெக்டா. ஓகே ஓகே. இல்ல நான் வேறொரு மாதாஜி இருக்காங்க இந்த கிளாஸ், ரெண்டையும் மாத்தி வந்துக்கிறது. சாண்டிங் பிளஸ் அந்த இது அந்த மாதிரி. மாதாஜி நான் அந்த மாதிரி தான். நீங்களும் இருக்க, நான் வச்சு பேர் பார்க்க மாட்டேன். ஆனா ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கு இல்லையா, அதனால சீக்கிரமா தெரிஞ்சிடும். முதல்லயே அந்த லிஸ்ட்ல தெரிஞ்சிடும், அதனால தெரியாது. பாக்கி கீழே எல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அப்புறம் எங்க கிளாஸ்ல இருக்காங்க சில பேர். ஆனா என்ன ரிக்வெஸ்ட் பண்றேன்னா, எல்லாரும் காலையில் கொஞ்சம் சீக்கிரம் என்னன்னா அது ஒரு ஹேபிட்டும் ஆயிடும். நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்துக்கிறதுனா இந்த ஆரோவே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இவன் என்னது அட்மாஸ்பியரே நல்ல ஒரு அட்மாஸ்பியர்ல இருக்கும். எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருப்பான், நிசப்தமா இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு. பாசிட்டிவ் எனர்ஜி நாள் ஃபுல்லா நல்லா இருக்கு. மார்னிங் சாண்டிங் முடிச்சுனா அந்த 16 ரவுண்ட் அப்படின்ட்டா அது தெரியும் மாதாஜி. அது வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனும். அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா they will have a different experience. என்னைக்காவது தூங்கிட்டான்னு வச்சுங்க, அன்னைக்கு நாளே நல்லா இருக்கிறதுல பாத்துட்டேன் நானு. இல்ல குத்தமா இருக்கும் மாதாஜி எனக்கு. ஆமா, you feel something, என்னோ தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருக்கு. அதான் பண்ணிட்டோமே, ஏந்துக்க முடியாம போச்சு. காய்ச்சல்லாம் வந்து மருந்துல தான் அப்படி முடியல, எழுந்திருக்கவே முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஜஸ்ட் ஒரு ரிக்வெஸ்ட், எல்லாரும் சீக்கிரம் எழுந்திருக்க பாருங்க. வந்து அந்த டைம்ல நம்ம ஜப்பம் பண்ணோம். 4 வாட்டி தான் பண்ண முடியும், நோ ப்ராப்ளம். அது பண்ணிட்டு அப்புறம் படுத்து தூங்கலாம். அப்படி இல்ல தூக்கம் அப்படி கண்ணை அழுத்துறதுன்னா இந்த துளசி பூஜை ஆயிடும், ஒரு 5:15 ஆயிடும். அது பண்ணா ஒரு வாட்டி எங்கனால யாரும் தூங்க போக மாட்டா, ஆனா நல்லா இருக்கும். காலையில எழுந்துக்க பிராக்டிஸ் பண்ணுவோம். சோ இதுல என்ன பகவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரை யாராவது நிந்தனை பண்ணாலும் பரவாயில்ல, அவர் வந்து பொறுத்து விடுவார். ஆனா அவரோட பசங்கன்னு யாரு, நம்ம டிவோட்டி தான். நம்ம காலையில இருந்து அவரோட முகதர்ஷனம் பார்த்துட்டு எல்லாம் நம்ம இதெல்லாம் ரெகுலரா இட் ஷுட் பி அவர் பார்ட் ஆஃப் அவர் லைஃப். அந்த மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா அவர் வந்து நம்ம பத்துங்கிற மாதிரியும் தோணுது. ஹரே கிருஷ்ணா. பை டிஃபால்ட் வந்து நம்ம வந்து அவரோட பெட் அந்த மாதிரி ஆயிடுவோம். வந்து அவர் வந்து டெஃபினட்டா நம்ம காப்பாத்துவார். எஸ், இதுதானே அடுத்தது. எஸ், யா. யார் படிக்கிறீங்க? விஜயகுமாரி மாதாஜி இப்பதான் படிச்சீங்க. வேற யாரு படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க யார் இருக்காங்க? நான் படிக்கல மாதாஜி. படிங்க ருக்மணி மாதாஜி, படிப்போம். பகவான் ஹரியை புண்படுத்தியவரை புனித நாமம் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஸ்லோகம் படிங்க. ஸ்லோகம் படிங்க, ஸ்லோகம் படிங்க. ஹரிஸ்தான அபராதே, ஹரிஸ்தான அபராதனே அபராதே ஹரிநாம தோமாஸ்தானே அபராதே நாகி பரித்ரான். பகவான் ஹரியை புண்படுத்தியவரை புனித நாமம் விடுவிக்கிறது. ஆனால் ஒருவர் உங்களை புண்படுத்தினால் விடுதலை சாத்தியமில்லை. வைஷ்ணவி வெளியீடு ஸ்ரீல நரோத்தம தாச தாகுரா. அப்ப என்ன சொல்றாரு? பகவான நிந்தனை பண்ணா கூட எப்படி போயிடுமா? ஹரே கிருஷ்ணா நாம சொல்லி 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 அதாவது போயிடும். நிறைய இந்த சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்றது எல்லாமே நீங்க போடும். அதனாலதான் ஹரே கிருஷ்ண நாம ஜபத்துக்கு அவ்வளவு மரியாதை ஏன் கொடுக்குறாங்கன்னா, அவ்வளவு இஃபெக்டிவ். என்ன சின்ன மாதிரி நடக்கும்போது நமக்கு தெரியாம பண்றோம். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமலே பண்றோம். தெரிஞ்சு பண்ற பாவத்துக்கு அனுபவிக்கணும், தெரியாம நம்ம பாவம் பண்றோம் இல்லையா, அதுக்கும் அனுபவிக்கணும் ஆக்சுவலி. ஆனா நாம ஜபா பண்ண அது வந்து குறைஞ்சுட்டே வரும். நமக்கு கொஞ்சம் யோர் எஸ்கியூஸ்.
அது கூட குறைஞ்சிருமா. பகவான் ஹரியை புண்படுத்தியவரை புனித நாமம் விடுவிக்கிறது. ஆனால் வைஷ்ணவ அபராதம் பண்ணினா, ஒருத்தர் யாரோ வைஷ்ணவ நம்ம அபராதம் பண்ணினோம்னா அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. விடுதலைக்கு சாத்தியம் இல்லை, அதுக்கு அனுபவிச்சே தீரும். அது என்ன வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இதுல சொல்லியிருக்காரு. வைஷ்ணவி வெளியீடு ஸ்ரீல நரோத்தமதாச தாக்குரா, இவெல்லாம் ஞானிஸ் இதுல. ஓகே, நெக்ஸ்ட். அடுத்தது யார் படிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கல இன்னும்? பூங்குடி மாதாஜி படிச்சலா? இல்லைங்க மாதாஜி. அப்ப ஏன் படிக்கிறது இல்ல மாதாஜி? கூப்பிடணுமா? நீங்க ஆசையா கேட்கணும் மாதாஜி, நான் படிக்கட்டுமான்னு கேட்கணும். அப்பதானே எனக்கு ஆசையா இருக்கும். இல்ல வரிசையா வந்துகிட்டே இருக்காங்க மாதாஜி. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்களேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணி அந்த இது அது தெரியலன்னா ஓகே, நீங்க வாயில சொன்னாலும் உங்களுக்கு எங்க பேருக்கு நான் அப்படியே அந்த ஸ்கிரீனை தள்ள வேண்டியிருக்கு. பூங்குடி மாதாஜி படிங்க. ஏ வைஷ்ணவ ஸ்தாராணே அபராத தானே ஏ வைஷ்ணவ அபராத ஹயாயாரா ஹயாயாரா புனஷே ஷமிலோ ஷமிலே ஷமிலே ஏ பாரத குஷோதார. ஒருவன் வைணவனை புண்படுத்தினால் அந்த குற்றத்தை அந்த வைணவனால் மட்டுமே மன்னிக்க முடியும், வேறு யாரும் இல்லை. ஸ்ரீல சைத்தன்ய பாகவதர் மத்திய கந்தா 23.32. அதேதான். இப்ப நம்ம அந்த இது பார்த்தோம் இல்லையா, என்னது அந்த ஸ்டோரி சொன்னேன் என்னது, அதுலயே அதேதான். வைஷ்ணவரை வந்து அபராதம் பண்ணினோம்னா அந்த வைஷ்ணவரே ஓகே நோ ப்ராப்ளம் நான் மன்னிச்சுட்டேன் அந்த மாதிரி சொல்றது வரைக்கும் அவர் வந்து கஷ்டத்தை தான் இருப்பார். பகவான் கூட பகவான் கூட இந்த ரைட்டு கிடையாது. பகவான் வந்து மன்னிச்சாலும் மன்னிப்பரா இருக்கும். ஆனா வைஷ்ணவ அபராதம் பண்ணா அந்த வைஷ்ணவ யார அபராதம் பண்ணினோம் இப்ப நம்ம வந்து நிந்திச்சோமோ அவரோட காலடியில விழுந்து நம்ம வந்து அந்த அம்பரீஷ மகாராஜா அப்படிதான் நம்ம பார்த்தோம் இல்லையா. அம்பரீஷ மகாராஜா எல்லாரும் தெரியும் இல்லையா ஸ்டோரி? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் தெரியுமா அம்பரீஷ மகாராஜா? ஐ டோன்ட் வாண்ட் டு ரிப்பீட், அதை திரும்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம். சோ லேசா ஞாபகப்படுத்தி விடுங்க மாதாஜி. சொல்லிருக்காங்க மாதாஜி. அம்பரீஷ மகாராஜா வந்து சொல்லணுமா? அதை திரும்பி அதே சொல்லிட்டு இருக்கேன் நான். சின்ன கிளாஸ் கிட்ஸ் கிளாஸ் இதே சொல்லிட்டே இருப்பேன். ஓகே, அம்பரீஷ மகாராஜா என்னன்னாக்கா ஒரு வந்து இது ஒரு யாகம் எல்லாம் பண்ணி அன்னைக்கு வந்து உபவாசம். ஓகே, உபவாசம் ஏகாதசின்னு வச்சுக்கலாமே, ஒரு புக்ல ஒரு மாதிரி கொடுத்துருக்கான். ஏகாதசி, அந்த ஏகாதசி உபவாசம் எல்லாம் நல்ல இது நிர்ஜல உபவாசம் எல்லாம் இருப்பாங்க சில பேர்லாம். என்ன தண்ணி குடிக்காம இருப்பாங்க. அப்புறம் அடுத்த நாளைக்கு வந்து அதை வந்து அந்த ஒரு டைம் கொடுத்துருப்பான். அந்த டைம்ல வந்து இதை முடிக்கணும், அந்த உபவாசத்தை முடிக்கணும்னா எப்படி நிர்ஜலம் அப்படின்னாக்கா தண்ணி இல்லாம தண்ணி குடிக்காம வந்து ஏகாதசி விரதம் இருந்தா அடுத்த நாளைக்கு என்ன அந்த தண்ணியாவது குடிக்கணும். அந்த ஒரு டைம் இருக்கும், அந்த டைம்ல தண்ணி குடிச்சுட்டு முடிப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அடுத்த நாளைக்கு இவர் வேற துர்வாச முனி. ஏன்னா அவருக்கு வந்து தெரியும் இவர் நல்ல பக்தர்னு தெரியும். இவருக்கு என்ன பெரிய பக்தரா, இவர் என்ன நினைச்சிருக்க, நான் வந்து ஒரு இது என்ன சொல்லுவா லெசன், ஐ வில் ஜஸ்ட் டீச் ஹிம் a lesson அப்படின்னு சொல்றாங்களே, பாக்குறேன் இவனை டெஸ்ட் பண்றேன் அப்படின்னு அவர் போறார். அந்த இப்போ நெக்ஸ்ட் அடுத்த நாளைக்கு போறார். இவர் வந்து முடிக்கணும், அந்த டைம்லயே போய் நிக்கிறார். நான் வந்து அப்போ விருந்தாளியே வந்துன்னா என்ன பண்ணுவாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் வந்து நதியில போயிட்டு குளிச்சு விட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா போயிட்டு நல்லா இதா வரேன் அப்படின்னு. சரி போயிட்டு வாங்கன்னு. இப்ப விருந்தாளி வந்திருக்காரு. விருந்தாளி வந்துன்னா நம்ம அவளுக்கு முன்னாடி சாப்பிட முடியுமா? அவ சாப்பிடறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடுவோமோ? பண்ணக்கூடாது, அது ஒரு குற்றம். அப்புறம் ஏகாதசி முன்னாடி விரதம் இருந்திருக்காரு, அது விரதம் முடிக்கவும், அது முடிக்கலைன்னா அது அதை விட குற்றம். புரிஞ்சுதா? அந்த ஏகாதசி முடிஞ்சு அடுத்த நாளைக்கு துவாதசியில இந்த சூரிய உதயம் ஆகி 2 மணிக்குள்ள சாப்பிடணும். மீன்ஸ் என்ன, நிர்ஜலமா இருந்ததுனாக்கா ஜலத்தை குடிக்கலாம். நீர்ஃபலம் இது வெறும் பழத்தை சாப்பிட்டுட்டே அந்த வந்து உபவாசம் இருந்ததுனாக்கா அடுத்த நாளைக்கு ஒரு பழமாவது சாப்பிட்டு அதை முடிக்கணும். அந்த மாதிரி இல்ல என்னது கிரெயின் சாப்பிட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஒரு சிஸ்டர் இருக்கு. சோ இவர் வந்து அந்த தண்ணி குடிச்சா என்ன ஆயிடும், அவமதிச்சா போல ஆயிடும் அந்த கெஸ்ட்டுக்கு இல்லையா. அப்ப இவர் தவிக்கிற என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் அங்கிருந்து ஒருத்தர் ஒரு வயசானவர் வர, அது வந்து இவர் தான் என்னது வேற ரூபம் எடுத்துட்டு பகவான் யாரோ வந்து சொல்லிட்டு போறா, நீங்க வந்து இதை முடிச்சு விடுங்கோ, நீங்க தண்ணி குடிக்கிறதுல தப்பு கிடையாது, நீங்க தண்ணி குடிச்சா போல வந்து அவமரியாதை பண்ணினீங்க அந்த கெஸ்ட்டுக்கு, அந்த மாதிரி கிடையாது, நீங்க தண்ணி எல்லாம் குடிக்கலாம்னு. சரி அந்த பெரியவர் சொன்னாரே சொல்லிட்டு இவர் வந்து தண்ணி ஒரு ஜலம் கொஞ்சமா ஒரு வாயில அப்படி சொட்டு விடுறதுக்குள்ள இவர் வந்துட்டார். துர்வாச முனிக்கு தான் என்ன பேர் போனது, ரொம்ப கோவக்காரர். இதை பார்த்துட்டு அதை எப்படி நீ இப்படி பண்ணலாம், நான் ஒரு கெஸ்ட் வந்திருக்கேன், நான் இருந்தாலேயே உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், நான் எனக்கு உபசாரம் பண்ணறதுக்கு முன்னாடி நீ எப்படி சாப்பிடலாம், தண்ணி எப்படி குடிக்கலாம் அப்படின்னு ரொம்ப கோவம். அவர் ரொம்ப கோச்சுண்டு அவரை அடிக்கவே போயிடுறார்.
அப்ப என்ன பக்கத்துல ஒரு கணம் இதெல்லாம் இருக்கு. அடிக்க போகும்போது என்னது சுதர்சன சக்கரம் இவருக்கு முன்னாடி அது வந்து இவரையே தாக்குறது. என் பக்தால நீ பண்றதுக்கு நீ வந்து இத அவதூறா பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட் இருக்கு? என்ன அவர் அவ்வளவு பெரிய இது பக்தர், அவரை நீ வந்து நிந்தனை பண்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இவருக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ இது வந்து நம்மளை வந்து வெட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறார். எங்க போறார்? சிவனோட உலகத்துக்கு போறார். சிவலோகம் போயிட்டு காலடியில் வந்து ஐயோ எனக்கு இப்படி வந்து சுதர்சன சக்கரம் என்ன வந்து விரட்டுறது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. நான் அந்த கட்சியில இல்ல, இது என்னோட டிபார்ட்மெண்ட் இல்ல, இப்போ வேற எங்கேயோ போய் கொண்டுக்கோங்க சரி சொல்லிட்டு பிரம்மாட்ட போறேன். பிரம்மா சொல்ற என்னாலயும் ஒண்ணும் பண்ண முடியாது, சுதர்சன சக்கரம் அது வந்து அவரோட கையில இருந்து இறங்கியாச்சு, நீயாச்சு அதாச்சு, நீங்க நோ பண்ணுங்க சரின்னு சொல்லிட்டு விஷ்ணு லோகத்துக்கே போறார். விஷ்ணுடைய கிருஷ்ணர்கிட்டே சொல்ற, கிருஷ்ணா பாரு உன்னோட அந்த சுதர்சன சக்கரம் என் பின்னாடி தொடர்றதுன்னு. அவர் என்ன சொல்றாரு? சாரி, இவன் என்னாலயும் ஒண்ணும் பண்ண முடியாது, என் கையில இருந்து அது போயிடுது, அது நான் சொன்னதுனால போல. ஏன்னா அது வந்து வைஷ்ணவ அபராதம் பண்ணிட்டுனா டிவோட்டிய, என்னோட டிவோட்டிய வந்து யாராவது நிந்தனை பண்ணா பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அது நானா இருக்கட்டும், என்னோட அந்த இது என்னது வெப்பன்ஸா இருக்கட்டும், ஒன்னும் இதாகாது. நீ என்ன பண்ணனா அந்த டிவோட்டியோட காலிலே போய் விடு. யாரே அம்பரீஷ மகாராஜாவோட காலில் போய் விடு, அவர்கிட்ட மன்னிப்பு கேடு, அவர் மன்னிச்சாதான் உண்டு அப்படின்னு. அங்க எது திரும்பி ஓட்டம் போய் இங்க போறார். அம்பரீஷ மகாராஜர் போயிட்டு காலில் விழுந்து, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீங்க ரொம்ப நல்ல பக்தா தான், நான் சும்மா டெஸ்ட் தான் பண்ணினேன், நீங்க என்ன அவ்வளவு பெரிய பக்தா இருந்தாங்க, எனக்கு ஒரு இது நினைப்பு இருந்தது, அது பெரிய தப்பு நான் பண்ணேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற அம்பரீஷ மகாராஜா வந்து அந்த சக்கரத்தை நம்ம வணக்கம் பண்ணி, ஐயோ நீங்க வந்து இதெல்லாம் பண்ணாதீங்க, நல்ல இவர் தான் வரும், அந்த முனிவரும் நல்லவர் தான், இதெல்லாம் நீங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அம்பரீஷ மகாராஜா அந்த இவர்கிட்ட சக்கரத்தாழ்வார் அவர்கிட்ட சொன்னதுனால சக்கரம் திரும்பி போயிடுறதாம், ஒண்ணு ஆம் பண்ணாம போறது. இது வந்து ஒரு ஸ்டோரி இருக்கு. இதுல என்ன ஸ்டோரி யூ கேன் கீப் ஆன் கிரியேட்டிங். காது மூக்கு வச்சு இன்னும் நல்லா பெருசா ஒரு 1/2 an hour அது வந்து பிரசங்கம் பண்ணலாம். பட் என்ன மேட்டர் என்னன்னாக்கா, பகவான நம்ம நிந்தனை பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா டிவோட்டி, அவரோட டிவோட்டிய நம்ம நிந்தனை பண்ணக்கூடாது. இப்ப நீ டிவோட்டி தானே, அது போல அம்பரீஷ மகாராஜா மாதிரி நல்ல டிவோட்டியா இருக்கணும். நம்ம எல்லாம் என்னோதானோன்னு தான் இருக்கும். அந்த ஏகாதசியில கூட என்ன கிரெயின்ஸ் சாப்பிடாதுன்னா கிரெயின்ஸ் மாத்திரம் சாப்பிட மாட்டோம், பாக்கி எல்லாம் புஷ்புன்னு சாப்பிட்டு இருக்கோம். அன்னைக்கு மாத்திரம் பகவானையாவது நினைக்கிறோம், அன்னைக்கு கொஞ்சம் நிறைய நாம ஜபம் பண்ணணும், அந்த எண்ணத்துல தான் நம்ம வந்து உபவாசம் இருக்கிறது. சோ இதுல இருந்து ஒருவன் வைணவரை புண்படுத்தினால் அந்த குற்றத்தை அந்த வைணவனால் மட்டுமே மன்னிக்க முடியும். இது பிரபுபாதால எழுதல, இது எழுதிருக்கு ஸ்ரீ சைத்தன்ய பாகவதர் மத்தியகன், இதுல எல்லாம் மத்திய கண்டா 22.32. இது வந்து இப்ப எல்லாம் ஸ்கிரிப்சரல் ரெஃபரன்ஸ் இருக்கு, அதை வச்சுதான் வந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கு. ஓகே, சோ இது ரொம்ப நன்றி மாதாஜி. இந்த கதை இன்னைக்கு தான் மாதாஜி நான் கேக்குறேன். ரொம்ப நன்றி பிரபுஜி. நம்ம கிளாஸ்ல நான் சொல்லலையா விவேகானந்த பிரபு, ஜெயலட்சுமி மாதாஜி, யாருக்குமே தெரியாதா? ஓ நான் என்ன மாதாஜி, ருக்மணி மாதாஜி கேட்டிருக்கோம் அந்த ஸ்டோரி. இது நிறைய சொல்லுவாங்க, எப்ப அடிக்கடி நிந்தனை பண்ணக்கூடாது, வைஷ்ணவ நிந்தனை பண்ணக்கூடாதுன்னா இதுதான் ஃபேமஸ். இவரோட எக்ஸாம்பிள் தான் சொல்லுவான். நான் நினைச்சேனே உங்களுக்கு எல்லாம் தெரியும், நோ ப்ராப்ளம். இன்னும் நிறைய கேட்பீங்க, அப்ப திரும்பி நம்ம கிளாஸ்லயே வரும். அப்ப நீங்க மாதாஜி சொல்லியாச்சு மாதாஜி, திரும்பி அதே ஸ்டோரி சொல்லாதீங்கன்னு சொல்லுவீங்க. ஹரே கிருஷ்ணா. திரும்பி இந்த ஒரு 4-5 கதை வந்துட்டே இருக்கும், ஏன்னா அதுதான் மெயினா நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதனால. ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்க போறீங்க? இன்ட்ரெஸ்டா கை தூக்கணும். எனக்கு நான் படிக்கிறேன். மங்கர்மேல மாதாஜி படிக்கும். அந்த மாதிரி இப்ப சொல்றவங்கதான் கிருஷ்ணருக்கு பிடிக்கும், என்ன பிடிக்கிறது விடுங்க, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப பாக்கலாம் யார் படிக்கிறீங்க. மாயை மற்றும் பைத்தியக்காரத்தனத்தில் ஒரு சாதுவை யாராவது புண்படுத்தினால் அவர் சாதுவின் காலில் விழுந்து கசப்புடன் வருந்த வேண்டும். அழுது வருந்தி அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒரு சாது மிகவும் இரக்கமுள்ளவர், அவரது இதயம் மென்மையாகிவிடும். மேலும் அவர் குற்றவாளியை தழுவிக்கொள்வார். இதனால் அவர் குற்றங்களிலிருந்து அவரை விடுவிப்பார். ஸ்ரீ ஹரிநாம சிந்தாமணி 4. மாலை நபர்களை விமர்சிப்பது. கிரிட்டிசைசிங் செயின்ட்லி பர்சன்ஸ். ஓகே, நபர்களை விமர்சிப்பது. 4 மாலை என்ன போட்டிருக்கு தெரியல, தமிழ்ல டிரான்ஸ்லேஷன். மாயை மற்றும் பைத்தியக்காரத்தன் அப்படின்னா என்னது? இது இக்னோரன்ஸ்ல தெரியாம யாராவது இந்த மாதிரி வந்து தப்பு பண்ணினா சாதுக்களோட இந்த மாதிரி காலை பிடிச்சு கெஞ்சி என்னை மன்னிச்சுக்கோங்க சொல்லிட்டு கேட்கணுமா. யாராவது புண்படுத்தினால், சாதுவை புண்படுத்தினால் அவர் சாதுவின் காலில் விழுந்து கசப்புடனாக்க பிட்டர்லி, அப்படி பிட்டர்னாக்க இந்த கசப்புன்னு அது போட்டிருக்கு. நான் அது திரும்ப ரெஃபரன்ஸ், யாராவது எனக்கு ஹெல்ப்புக்கு வரணும், இதெல்லாம் கரெக்டா பண்ணிருக்கேன்னா இல்லைன்னு பாக்குறோம்.
ஓகே, வருந்த வேண்டும். அழுது அப்படி அழுது மன்னிச்சுக்குங்க அந்த மாதிரி சொல்லி அப்படி வந்து என்ன மனசார வருந்தணும். சும்மா சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்ல. மனசார அந்த மாதிரி வருந்தினா அந்த சாதுக்கள்லாம் ரொம்ப நல்ல ஒரு ஹிருதயம் படிச்சவங்க. ஏன்னா அவ எல்லாருமே சம நோக்காதான் பாக்கணும். நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த இதுல அந்த பகவத்கீதா ஸ்லோகால எல்லாரையும் வந்து சமநோக்கா பாக்குறோம். அவ வந்து எல்லா ஹிருதயத்திலயும் ஒரு பகவானை பாக்குறதுனால அவளுக்கு டிஃபரன்ஸே தெரியாது. எல்லாரையும் மன்னிக்கும் குணம் தான் அவளுக்கு உள்ளது. அப்ப அவ வந்து மன்னிப்பு டெஃபினட்டா அவ வந்து சாது மிகவும் இரக்கம் உள்ளவர். அவரது ஹிருதயம் மென்மையாகிவிடும். மேலும் அவர் மென்மையாதான் இருக்கும். அவருடைய மென்மை ஆகிறதுக்கு நம்ம ஆல்வேஸ் வார்ம், ரொம்ப இது சாஃப்ட் ஹார்ட்டட் தான். மேலும் அவர் குற்றவாளியை தழுவி கொள்வார். கல்வினா நாட் லிட்டரலி இப்படி வந்து மன்னிச்சிடுவார். அந்த மாதிரி நம்ம தப்பு பண்ணோம்னா தப்புக்கு மன்னிப்பு, இந்த மாதிரி கால விழுந்து மன்னிப்பு கேட்கறதுல ஒரு தப்பும் கிடையாது. அப்ப இந்த வைஷ்ணவ அந்த யோகிஸ் எல்லாம் அவ வந்து நம்மள மன்னிச்சிடுவார். இதெல்லாம் அவர் குற்றங்களில் இருந்து அவரை விடுவிப்பார். சோ அந்த ஒரு இது இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? கிருஷ்ணாவுக்கு ரொம்ப பிடிக்குமா? படிச்சிருவாள் எல்லாம். நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கட்டுமா? அப்புறம் மட்டும் பாக்குறேன் கிருஷ்ணருக்கு பிடிக்கும் யார் படிக்கிறீங்க அப்படின்னு. ஒரு நிமிஷம் ஜெயசூர்யா படிக்கிறேன். அவளுக்கு கொடுக்கலாம் சான்ஸ். சுரேஷ் பிரபுஜி படிக்கல, குமாரி மாதாஜி படிக்கல, பூங்குடி மாதாஜி படிச்சாச்சு. யாரும் வரலையே மாதாஜி படிக்க. படிக்கலாமா? படிங்க படிங்க. படிக்கட்டுமா கேக்குறேன். பூங்கொடி மாதாஜி படிச்சா இல்லையா? ஒரு வாட்டி படிச்சா இல்லையா? ஓகே. குமாரி மாதாஜி படிக்கல, சுரேஷ் பிரபுஜி படிக்கல. ஓகே, அது நான் நினைவு வச்சுக்கணும். படிங்க பூங்குடி மாதாஜி. சுலோச்சனா மாதாஜி இருக்கா? சுலோச்சனா மாதாஜி இருக்காங்களா? நாம் பொதுவாக மக்களிடமிருந்து உறுப்பினர்களை சேர்க்கிறோம் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் பொதுவாக மக்களிடமிருந்து உறுப்பினர்களை சேர்க்கும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் பொதுவாக மக்களிடமிருந்து உறுப்பினர்களை சேர்க்கிறோம் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், விருந்தா, நைரோபி, 14 அக்டோபர் 1971. இது என்னோட மிஸ்டேக் ஆயிருக்கு. நான் இன்னும் அதை கரெக்ஷன் பண்ணல. நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அதே ரிப்பீட் ஆயிருக்கு. பை மிஸ்டேக் ஆயிருக்கு. நான் இங்கிலீஷ் படிக்க தெரியும்னா இங்கிலீஷ் படிப்போம் மாதாஜி. சாரியா, அது வந்து ஏன்னா அதே திரும்பி திரும்பி ரிப்பீட் ஆறதே பாக்குறேன். சாரி, அது ஒரு மிஸ்டேக் ஆயிருக்கு. மேல இங்கிலீஷ் இருக்கு, படிக்கிறீங்களா? Okay, Mataji. We should always remember that we recruit members from people in general. It is not expert that very one of the members should be immediately to the standard qualification. The best thing for you is to set the example by your personal behavior and try to reform others, not by criticizing but by friendly behavior. Srila Prabhupada letter to Vrinda, Nairobi, 14 October 1971. எல்லாம் டிவோட்டிஸ் தான், எல்லாம் ஃபாரின் டிவோட்டிஸ் தான். ஃபாரினர் அவர் பேர்ல இவர் சேர்த்து சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காரு. விருந்தா. ஓகே. So we should always remember that we recruit members from people in general. நார்மல் நம்மள மாதிரி பீப்புள் இருக்கிறவங்கள தான் செலக்ட் பண்ற. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நீ ஜபம் பண்றியவா, உனக்கு வந்து நாமகரணம்லாம் இந்த பேரை இனிஷியேட் பண்ணி நாமம்லாம் சேஞ்ச் பண்ணி அவரோட பேர்லாம் சேஞ்ச் பண்ணி எங்க சங்கத்துல வேறு என்ன, நீ ஒண்ணு சமையல் காரியம் பாரு, நீ பூ தொடுக்கிற வேலை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல வந்து சேர்த்துறாங்க. எல்லாம் நார்மல் பீப்புள் தான், நம்மள மாதிரி உள்ளவாங்க தான் சேர்த்துறாங்க. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு போயிட்டு தரதரான்னு இழுத்துன்னு வரதில்லை. அவரே போயிட்டு கேட்கறதில்ல. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் அந்த பஜனை எல்லாம் கேட்கறதுக்கு வரும்போது சரி உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, சரி அப்ப இங்க இதெல்லாம் சேவை பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு. So we should always remember that we recruit members from people in general. Recruit இதெல்லாம் கிடையாது, ரெக்கமெண்டேஷன்ல எல்லாம் நம்ம யார் வராங்களோ அவங்களதான். It is not expected that every one of our members should be immediately to the standard qualification. நான் எதிர்பார்க்கிற லெவலுக்கு அவங்க இம்மிடியேட்டா சேர்றதுக்குள்ள வைஷ்ணவா இதெல்லாம் கல்ச்சர் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்தது அவ வீட்டு ஒரு இது இருக்கும், ஒரு கலாச்சாரம் இருக்கும், அதை தான் கொண்டு வருவாங்க. இங்க வந்து எப்படி இருக்கணும்னு ட்ரெயின் பண்ணி தான் அவங்க வந்து இது மாறுவாங்க இல்லையா? சோ அது போட்டிருக்கு. The best thing for you is to set the example. அப்ப என்ன பண்ணோம், நான் வந்து இப்படி உட்கார்ந்து அதை பண்ணி இதை பண்ணி சொல்லிட்டு நான் என்னோட தப்பு காரியம் பண்ணிட்டுனாக்கா அது நடக்காது. காலையில சீக்கிரம் எந்திரனாக்கா ஃபர்ஸ்ட் பாக்கணும், லலிதா மாதாஜி வந்திருக்காங்களா அப்படின்னு பாக்கணும். லலிதா மாதாஜி தூங்கிட்டு இருக்காங்க, நான் ஏன் எந்திருக்கணும்னு அடுத்த கொஸ்டின் வருமா வராது? எனக்கு வரும். என்னோட ஒரு மாதாஜி யாராவது பெரியவங்க இருந்தனாக்கா காலையில சீக்கிரம் எந்திரனா, ஓ சரி நான் எழுந்துக்கிறேன் இன்னைக்கு, அந்த மாதாஜி சொன்னாங்களா இருக்காங்களா நான் பாப்பேன். ஓ நான் வந்திருக்கேன் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா தான் சொல்லுவேன். நான் இருக்கேன்னு முதல்ல என்ன அது காட்டணும், நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் காட்டணும். அப்புறம் பழகி போயிடும், நம்ம தினமுமே இருந்திருப்போம். அவளுக்கு இம்ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? அந்த மாதிரி. அப்ப இவர் என்ன சொல்றாரு, அவளுக்கு நான் வந்து எப்படி இருக்கணும்னு நான் சொல்லி கொடுக்க போறேன்.
நான் அவள் சொல்லி கொடுக்க இப்படி இப்படி சொல்லிட்டு நான் வந்து பண்ணாம இருந்தா அது சரியாகாது. நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து நான் ஒரு எக்ஸாம்பிளாவும் இருந்து காட்டணும் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. So the best thing for you is to set the example by your own personal behavior. நான் அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தேன்னா அது உங்களுக்கு வந்து என்னை பார்த்தே படிச்சுடுவாங்க. And try to reform the others, not by criticizing but by friendly behavior. அவள் வந்து கிரிட்டிசைஸ்னா என்னது, என்ன நீ இப்படி இருக்க, இது கூட உனக்கு தெரியாதா, என்ன 4 நாள் ஆச்சு இங்க வந்து உனக்கு பண்ண தெரியாது, அந்த மாதிரி எல்லாம் பேசாம என்னை பார்த்து அவங்க படிப்பாங்க, நல்லா என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்து திருத்தணும் அப்படின்னு. இப்ப நம்ம பசங்களே அப்படித்தானே இல்லையா, ஒரு நம்ம வீட்டுல சின்ன பசங்க இருக்குன்னா இப்படி பண்ணு அப்படி பண்ணாதான். சோ ஆர்டரே பண்ணக்கூடாது. அந்த பசங்க நம்ம 2 நேரம் இப்ப நம்ம வந்து அந்த மாலை ஜபம் பண்றோம் வச்சுக்கலாமே, அந்த நம்ம வேறொரு மாதாஜி இருக்காங்களே, யாரு நம்ம யாரு துர்கா மாதாஜி, அவ பிள்ளை 2nd ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். இப்ப இந்த கிளாஸ்க்கு வரான் கிட்ஸ், ஃபாஸ்டா சொல்றான். அவன் 108 பண்றானா 2nd ஸ்டாண்டர்ட்ல. அவன் வந்து ஒரு மாலை ஜபிக்கிறான் 108. அவன் அம்மா கூட அவ அம்மா ஜபிக்கிறான், அவனும் ஜபிக்கிறான். என்ன சொல்லியா கொடுத்துருக்கு இல்ல, அவன் பண்றான். சோ இதெல்லாம் நமக்கு வந்து பசங்களே இந்த மாதிரி இருக்காங்கன்னாக்கா அப்போ நம்ம மெம்பர்ஸா சேர்றவங்களுக்கு எப்படி இருக்கணும், நம்ம வந்து வெங்காயம் இந்த பூண்டெல்லாம் சாப்பிடாம இருந்தோம்னா அவங்களும் அதை சாப்பிட மாட்டாங்க. இல்ல நீங்க எல்லாம் சாப்பிடக்கூடாது, நம்ம சாப்பிட்டோம்னா அவங்க கேட்கதான் செய்வாங்க, நீ மாத்திரம் பண்றீங்க அப்படின்னு. அப்ப நம்ம வந்து ஒரு செட் அன் எக்ஸாம்பிள் அண்ட் ஃப்ரெண்ட்லியா வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். ஆர்டர் எல்லாம் பண்ணி யாரையும் வந்து குத்தமா அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு பிரபுபாதா சொல்லியிருக்காரு. அப்ப இது வரைக்கும் நம்ம அந்த மாதாஜி சுலோச்சனா மாதாஜி இருக்காங்களா, நான் பார்க்கவே இல்லையே மாதாஜி, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க மாதாஜி உங்க சத்தமே இல்ல, நீங்க டிராவல்ல இருக்கேன். சத்தம் கிளியரா தான் இருக்கு உங்களோட. ஓகே, உங்க ஹேண்ட் ரைசிங் நான் தான் எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த ஸ்கிரீனை நல்லா எடுத்து பார்த்தேன். ஓகே, ஹரே. அப்ப இது வரைக்கும் நம்ம 6 சாப்டர் முடிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன பார்த்தோம், யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ அவங்களுக்கு திரும்பி ரிப்பீட் வரும். ஃபர்ஸ்ட் இதுல என்ன பார்த்தோம்னா வைணவ கலாச்சாரத்தின் வரையுறை எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அது டீட்டெயிலா கொடுத்திருந்தது. அப்புறம் வைணவ பண்பாட்டின் பயன்பாடு, இன்றியமையாத கோட்பாடு, நேரம் மற்றும் இடம், நியமாகிரகா, அது 8:30 மணி ஆயிடுச்சு. வைணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறை, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு 4 பாயிண்ட்ஸ் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பாடம் வந்து அவ்வளோ டீட்டெயிலா இருக்கல, செகண்ட்ல இருந்து நம்ம படிச்சோம். அப்புறம் 2வது இதுல என்ன பார்த்தோம், பிராமணம் பிரணாமம் பிரேயர்லாம் எப்படி பண்ணோம், கோவில் ஆச்சாரம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் விருந்தினர்களை வரவேற்பதில் வைணவ கலாச்சாரம், எப்படி விருந்தினர் வந்து என்னெல்லாம் கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா படிச்சோம். நம்ம அந்த புக்லயே நான் கொடுத்துருக்கேங்க. எல்லாருக்கும் அந்த புக்கு கிடைச்சதா இல்ல இன்னும் யாருக்கும் கிடைக்கலையா? எல்லாரும் குரூப்ல இருக்கிறவாள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும் இப்ப நினைக்கிறேன். யாரும் புதுசு இப்ப ஜாயின் பண்ணல. இப்ப அந்த புக்கு நீங்க வந்து ஆன் அண்ட் ஆஃப் படிக்கலாம். தமிழாக்கம் இனிமேதான் பண்ண போறோம். அது இங்கிலீஷ்ல இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாப்புல புரிஞ்சுக்கோ. அது தமிழோடு பண்ணணும், எங்களுக்கு இன்னும் நேரம் கிடைக்கல. ஒரு ஃபுல் குரூப் இஸ் ஒர்க்கிங் ஆன் இட். அட்மின் மாதாஜி எங்க, விஜயலட்சுமி மாதாஜி இருக்காங்களா? விஜயலட்சுமி மாதாஜி அதை சொல்லி வைக்கணும், நம்ம அதை வந்து தமிழாக்கம் பண்ணணும் அப்படின்னு. ஓகே, யாராவது நானும் கொஞ்சம் பண்ண பாக்குறேன், எனக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் விருந்தினர்களை எப்படி உபசரிக்கணும், வரவேற்கணும்னு சொல்லிட்டு அதை பத்தி படிச்சோம். அப்புறம் 3வது பாடம் என்னது, தூய்மை, எப்படி தூய்மையா இருக்கிறது, நம்ம உடம்பும் சரி உடல் இதுவும் சரி அகமும் புறமும் எப்படி தூய்மையா வச்சுக்கணும். மற்றும் கிளீன்லினஸ் அண்ட் கான்சியஸ்னஸ், இதெல்லாம் 2 தூய்மை வந்து செக். அப்புறம் கிச்சன் கிளீன்லினஸ், எப்படி கிச்சனை வந்து நம்ம வந்து அதுலதான் சாப்பாடே பண்றோம் இல்லையா, பகவான் அர்ப்பணம் பண்றதுக்கு முதல்ல நம்ம குளிச்சுட்டு தான் பண்றோம். எச்செல்லாம் படாம நல்லதான். அப்புறம் கிச்சன் அது போல கிளீனா இருக்கணும், அப்பதான் நமக்கு வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ண முடியும். அப்புறம் மெயின்டைனிங் பியூரிட்டி, சுத்தி விசாரா அப்படின்னா என்னது, இது தாட்லயும் சரி எல்லாத்தையும் நம்ம வந்து தூய்மையாவே பேணுதல், சுத்தி விசாரன்னு சொல்லிட்டு ரொம்ப தூய்மையா இருக்கணும். அப்புறம் வந்து பேத்திங் பத்தி நிறையவே கொடுத்திருந்தது. உங்களுக்கு நினைவு இருக்கா? எல்லாரும் அட்டென்ட் பண்ணவங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கும். ஸ்நானாவோடு நிறையவே இருந்தது, லிஸ்ட் ஆஃப் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்நான பேத்திங் இருக்குது. அப்புறம் 4வது லெசன் என்ன பார்த்தோம், ஸ்ரீல பிரபுபாத பிரசாத சேவா, மேற்கொள்ளும் இங்கிலீஷ்ல படிக்கிறேன். ஸ்ரீல பிரபுபாத பிரசாத சேவா கோட்ஸ், அதை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, நம்ம அந்த புக்ல இருக்கு, அந்த புக்லயே எல்லாம் நிறைய இருக்கு. அதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, அனெக்டாட்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு. அப்புறம் பிரசாத சேவா அதை பத்தி நிறைய கொடுத்துருக்கு. கைட்லைன்ஸ் ஃபார் சர்விங் பிரசாதம், எப்படி ஆர்டர்ல கொடுக்கணும் அதெல்லாம் கூட கொடுத்துருக்கு. சோ அதெல்லாம் நீங்க படிக்கலாம். அப்புறம் கைட்லைன்ஸ் ஃபார் ஹானரிங் பிரசாதம், பிரசாதத்தை நம்ம எப்படி சாப்பிட்டு அது எப்படி நம்ம வந்து கேர்ஃபுல்லா எல்லாம் சிந்தாம அதை நம்ம எப்படி ஹானர் பண்றது, கண்ணுல எல்லாம் அப்படி ஒத்திண்டு இப்படி எல்லாம் பண்றோம் இல்லையா. ஒரு தீர்த்த பிரசாதம் கொடுத்தா கூட நம்ம அவ்வளவு இதா எடுத்துக்கிறோம், சுத்தமா எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி அதை எப்படி நம்ம ஹானர் பண்றதுன்னா நம்ம எப்படி அதுக்கு மரியாதை கொடுத்து எடுத்துக்கிறோம், அதை பத்தி படிச்சோம். அப்புறம் போன கிளாஸ்ல என்ன படிச்சோம், வைஷ்ணவ ரெக்ரியேஷன், வைணவர்களோட பொழுதுபோக்கு என்னதுன்னு, ட்ரெஸ், அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ், அவங்களோட மனநிலை எப்படின்னு. அப்புறம் வைஷ்ணவ அண்ட் ரெகுலர் ட்ரெஸ்,
அது படிச்சோம்ல ட்ரெஸ்ஸ பத்தி. காவி உடை வந்து கல்யாணம் ஆகாதவங்க வந்து காவி உடை போட்டுப்பான். வெள்ளை உடை வந்து யாரு கல்யாணம் ஆனவர். ஏன்னா இங்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. கல்யாணம் ஆகவே கூடாது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. கல்யாணம் ஆயிட்டு கூட நம்ம இதெல்லாம் அது போல குழந்தைகளையும் இது என்ன சொல்லுவா பிறக்க வைக்கலாம். எல்லாம் கிருஷ்ணா கான்சியஸ் குழந்தைகள் சின்ன வயசுலயே அவளை வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல கொண்டு வந்து அவ அப்போலேருந்தே நல்ல பக்தியில வந்துடுவா. அப்புறம் வைஷ்ணவா ட்ரெஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் அது பார்த்தோம். பெனிஃபிட்ஸ் ஆஃப் வைஷ்ணவா ட்ரெஸ் அது லாஸ்ட் டைம்ல பார்த்தோம். இப்ப இன்னைக்கு என்ன பார்த்தோம்? பாடம் 6 வைணவ சமுதாயத்தின் மரியாதை. என்னெல்லாம் மரியாதை எப்படி எல்லாம் செலுத்தணும், யாருக்கு செலுத்தணும் அப்படின்னா தவறை மதிக்கவும். யாராவது தவறு பண்ணாலும் அதை பத்தி பெருசு படுத்தாம ஜஸ்ட் இக்னோர். அந்த மாதிரி வைஷ்ணவ அபராதமும் மன்னிப்பும். வைஷ்ணவர்களை திருத்துவது. எப்படி அவங்க வந்து திருத்தணும், மன்னிப்பு கேட்கணும். மெயினா மன்னிப்பு கேட்டாலே திருத்தணும். இது வந்து லாஸ்ட் ஸ்லைட் தான் இது. எஸ், யார் படிக்கிறீங்க? யாருக்கு ஆப்ஷன்? கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமா கடைசி இது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிவேதிதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க. நீங்க ஜெயலட்சுமி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணாம அப்படியே படிக்கலாம் நான் பண்ண மாதாஜி. வேற சரி படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. படிங்க, நீங்க படிங்க மாதாஜி. நான் சொல்றேன். நிவேதிதா மாதாஜி ஈர்க்கப்படுவார்கள், அது வரைக்கும் நீங்க படிங்க. அப்புறம் ஜெயலட்சுமி மாதாஜி ஆனால இருந்து படிப்பாங்க. ஓகே மாதாஜி. உங்கள் நடத்தையை பார்த்து மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். அனைத்து ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் அத்தகைய நல்ல வைணவ கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டதை அவர்கள் காண்கிறார்கள். அந்த புள்ளியில் இருந்து ஈர்க்கப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாயிண்ட், ஸ்டாண்டர்ட் பாயிண்ட். படிங்கோ ஜெயலட்சுமி மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஆனால் நாம் தரமான நிலைக்கு வரவில்லை என்றால் அவர்கள் உடனடியாக முறையிடுகிறார்கள். ஐயோ அவை பயனற்றவை, எனவே அது சரி செய்ய வேண்டும். அதே கொள்கை நீங்க போயிட்டு அதே கொள்கை அவர்களும் பிரபு அவர்களும் நன்றாக நடந்து கொண்டு மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். அரை உரையாடல், ஏப்ரல் 5, 1976, பிருந்தாவனம். இப்ப வந்து உங்கள் நடத்தையை பார்த்துதான் வந்து இப்ப நம்ம ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம ஆக்சுவலி இந்தியால தானே இல்லையா? நம்ம இப்போ என்னது பிருந்தாவனம் சொல்றோம், மதுரா பிருந்தாவனம் எல்லாம் நம்ம கிருஷ்ணர்ல நம்ம இந்தியால வந்து அவர் பிறந்தது வளர்ந்தது தான் நம்ம இந்திய கலாச்சாரத்தை நம்ம வந்து நிறைய படிச்சுப்போம். நம்மளை பார்த்துதான் அவ ஈர்க்கப்படணும் ஆக்சுவலி பார்த்தா. அப்போ உங்கள் நடத்தையை பார்த்து மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். அதுவும் யாரு? அனைத்து ஐரோப்பியர்களும். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போச்சுன்னா அவ ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் அத்தகைய நல்ல வைணவ கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டதை அவர்கள் காண்கிறார்கள். ஆனா அவ வந்து என்னது நம்மளை விட ஜாஸ்தியா இம்ப்ரூவ் ஆயிட்டா. அவ இப்ப இதுல கூட ஏதோ இதுல பார்த்தேன் நான், அபிஷேகம் பண்ணும்போது அப்படி சிரிச்சுன்னு அபிஷேகம் பண்றா. நம்ம எல்லாம் பண்ணும்போது இப்படி கடனே இதுக்கப்புறம் இது பூ போடணுமே அப்படின்னு பண்றோம். அவ அப்படி ஒரு அனுபவிச்சுன்னு பண்றாங்க. அவளோட அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாம் பார்க்கணும். நான் ஏதோ அந்த பசங்களோட இதுல வந்து போட்டேன், ஒரு யூடியூப் போட்டேன். ஜஸ்ட் அவ வரத்துக்கு முன்னாடி ஒரு பஜன் போடும்போது அந்த இதெல்லாம் அபிஷேகத்தெல்லாம் காட்டினான். நானே லைச்சு இப்படி கொஞ்சம் எவ்வளவு அனுபவிக்கிறாங்க அவங்க. அவங்க அந்த மாதிரி லைஃபே பார்த்தது இல்லை இல்லையா? சோ அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இல்ல டேட்டூ, ஒரு ஆளோட ஃபுல் உடம்புல டேட்டூ, அவன் அந்த லைஃப் லீட் பண்ணிப்பான். ஹிப்பியா இருந்தானோ எப்படி இருந்தாலும் தெரியாது. இப்போ நல்ல இதெல்லாம் முடிச்சு இந்த இது குடுமி எல்லாம் வச்சுட்டு அப்படி வைணவ கலாச்சாரத்தை அப்படியே இது பண்ணிட்டு அவங்க பண்றாங்க. நமக்கு தான் விலை இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. நம்ம அந்த லெவல்ல வந்துட்டோம். அப்போ இனிமையாவது வந்து நல்லா திருந்தி நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு வேண்டிக்கிறேன், இன்க்ளூடிங் நீதான். ஓகே, வைணவ கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டதை அவர்கள் காண்கிறார்கள். அந்த புள்ளியில் இருந்து, அந்த பாயிண்ட்ல இருந்து அவங்க வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்றாங்க. அவங்க அதுல இருந்து ஈர்க்கப்படுகிறார்கள். ஆனால் நாம் தரமான நிலைக்கு வரவில்லை என்றால், ஆனா நம்ம வந்து we don't set an example. நம்ம இப்ப பார்த்தா இஸ்கான்ல அப்படிதான் நிறைய பிரபுஜி எல்லாம் இருக்காங்க. ஃபாரினர்ஸ் தான் வந்து நமக்கு சொல்றாங்க. இந்த சண்டே நம்ம பார்த்தோம் இல்லையா, அவரு ஃபாரினர் தான். நான் நல்ல பெங்காலி பேசிட்டு அவர் அப்படி இங்கிலீஷ் பேசிட்டு அவர் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அவ்வளவு பெரிய அவமானம் இல்லையா? நம்ம கண்ட்ரியோட வந்து நம்ம பகவானை பத்தி அவன் சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். தப்பு கிடையாது, அதனால தப்பு கிடையாது. பட் நம்ம எந்த லெவல்ல இருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்க்கணும். சோ அவர் வந்து என்ன கொடுத்துருக்காரு, ஆனால் நாம் தரமான நிலைக்கு வரவில்லை என்றால் அவர்கள் உடனடியாக முறையிடுகிறார்கள். ஐயோ அவை பயனற்றவை, இவாளெல்லாம் சொல்லி ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, இது ஒன்னும் இதுவுமே சரிப்பட்டு வராது அப்படின்னு. எனவே அதை சரி செய்ய வேண்டும். அதே கொள்கை ஆப்பனே ஆரே பிரபு. அது அவளுடைய இந்த இது ஒரியா பாஷை. அப்புறம் அவர்களும் நன்றாக நடந்து கொண்டு மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். அப்ப நம்மளும் நல்லா இருந்து அவ ஃபாரினர்ஸ் அவளும் நம்மளை பார்த்து ஈர்க்கப்பட்டு அவ வந்து நல்ல கலாச்சாரமா இருக்கேன். ஆக்சுவலி we are very famous. நம்ம வந்து வெளியூர்ல போனாதான் தெரியும் அவளுக்கு ரொம்ப நம்மளோட கலாச்சாரம்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ நல்ல ஒரு மரியாதை, இந்தியனா அப்படிங்கிறது ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா நம்ம கலாச்சாரம் அப்படி,
நம்ம ஃபாலோ பண்றோமோ இல்லையோ, இந்தியால நல்ல கலாச்சாரம் இருக்குன்னே நமக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். சோ இது வந்து அரை உரையாடல்னு ரூம்ல கன்வர்சேஷன் பேசிட்டு இருந்தாரு April 5 விருந்தாவனத்துல. இதான் லாஸ்ட். ஹரே கிருஷ்ணா. யாரு? ஓகே, டிராவலில் இருப்பதால் கவனிக்கணும். ஓகே ஓகே, எஸ் சுரேஷ் பிரபுஜி, இப்பதான் படிச்சேதான் சாட். ஓகே, நோ ப்ராப்ளம். எஸ், ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் வந்து இதை முடிச்சுட்டோம். ஒரு நிமிஷம் ரெக்கார்டிங் முடிச்சுக்கோங்க.